ஓகே, சாட்ல போடுறேன் நான். பிரபு சீதாராமன் பிரபு கொஞ்சம் இந்த நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுருங்க. நம்ம கிருஷ்ண பிரபு வந்திருக்காரா? ஓகே, ஆல்ரெடி மாதாஜி ஆல்ரெடி போட்டுட்டேன். போட்டிங்களா? ஓகே போட்டாச்சு மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ. இருங்க, உங்களை கோஹோஸ்ட் பண்ணிடுறேன் நான். ஓகே, இன்னைக்கு ஸ்லோகம் யார் வாசிக்க போறது? பிரேமா மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். ஓகே, சரி. லலிதா மாதாஜி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அடல்ட் செஷன் ஒரு கிளாஸ் எடுக்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கிருஷ்ண பகவான் எல்லா இதுவுமே கொடுத்து அவங்களுக்கு தைரியம் எல்லாமே கொடுத்து அவரே வந்து அவங்களுடைய அந்த நாக்குல இருந்து அவங்களுக்கு வந்து இந்த இந்த சம்பாஷணை எல்லாமே செய்யணும்ன்ற என்னுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு, ஸோ நான் வந்து அவங்க முடிச்ச பிறகு ஐ வில் கிவ் த ஓவர் வியூ கொடுக்குறேன் நான் ஆக்சுவலி. ஸோ இன்னைக்கு அவங்க இந்த ஒரு செஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு இந்த செஷன் பண்ணட்டோன்ட்டு. ஷீ இஸ் அ வெரி எலிவேட்டட் சோல், அதாவது ஹைலி எலிவேட்டட் சோல். ஒரு நாளைக்கு 64 ரவுண்ட்ஸ் கூட அவங்க வந்து ஷி வில் டூ த மகாமந்திர ஜபம். என்னால நிஜமா 62 ரவுண்ட்ஸ் பண்ண முடியல எனக்கு, அதை உண்மையே சொல்லணும். 16 ரவுண்ட்ஸ் பண்றேன், 64 ரவுண்ட்ஸ், அதாவது அதுக்கு மேல 1 or 2 ரவுண்ட்ஸ் பண்ணுவேன் வழிய 64 ரவுண்ட்ஸ் இது வரைக்கும் நான் ஒரு வாட்டி கூட ட்ரை பண்ணது கிடையாது. பட் ஷீ இஸ் சச் எ எலிவேட்டட் சோல். ஸோ பகவான் எல்லா அருளும் அவங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு பிரார்த்தனை வச்சுட்டு இன்னைக்கு அவங்க இந்த செஷனை எடுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள் அவங்களுக்கு. ஸோ அதனால வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு அவங்க இந்த செஷன் எடுப்பாங்க. தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் சப்போர்ட் மாதாஜி. ஸோ நான் இன்னைக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். நீங்க நான் ஒன்லி இந்த சம்மரி பார்ட் மட்டும் முடிச்சிடுறேன். நீங்க டைரக்ட்லி கோ இன்டு த ஸ்லைட்ஸ் மாதாஜி. ஓகேங்களா? ஐ வில் கிவ் ஒன்லி த சம்மரி. ஸோ நீங்க வந்து ஸ்லைட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்க ஸ்லைட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸ்லைட்ஸ்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேத்து சாப்டர் நான் சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஐ வில் கிவ் த பிளேஸ். ஸ்டார்ட் பண்றேல நான் சொல்லட்டுமா கேட்டேன். ரெண்டு பேருமே சொல்லலாம். யூ கேன் ஆல்சோ ஸ்டார்ட், ஐ வில் ஆல்சோ ஸ்டார்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததாஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச பதித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்தி விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். இந்த செஷனுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு நாம் இன்னைக்கு பக்தி யோகத்துல 12வது அதாவது அத்தியாயமா இருக்கக்கூடிய 6வது சாப்டர், லாஸ்ட் சாப்டர் இன் பக்தி யோகம் இன்னைக்கு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் ஞானம் கலந்த பக்தி தான் அடுத்த 6 சாப்டர். ஞானத்து மேலதான் நம்ம வந்து பக்தியை வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிசி நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நம்ம பார்த்தது விஸ்வரூப தரிசனம். ஸோ அந்த யூனிவர்சல் அந்த வடிவத்துல பாத்தீங்கன்னாக்கா அனைத்து அண்டங்களும் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து தேவர்களும் எல்லாருமே சர்வமும் அடக்கமாக இருந்ததை நம்ம பார்த்தோம் நேத்து. ஸோ அர்ஜுனனுடைய பார்வை அதை முதல்ல பார்க்கும்போது அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா மயக்கூச்செறிகிறது. அதுக்கப்புறம் வந்து சந்தோஷம், அந்த ஆனந்தம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தையே அவர் மேலே பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து ஆனந்தமும் இருக்கிறது. ஆனா அது வரைக்குமே எல்லாத்தையுமே பார்த்த தேவர்கள் எல்லாத்தையும் பார்த்த அவர் இனிமே ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்றையும் பார்க்கும் பொழுது அவருக்கு மீண்டும் கலக்கம் வருகிறது அர்ஜுனருக்கு. ஏன்னா தன்னுடைய சொந்த பந்தங்கள் அனைவருமே பகவானுடைய அந்த திருவாய்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்களால் நசுக்கப்படுவதை பார்த்து அவருக்கு வந்து குழப்பம் வருகிறது. ஏன்னா அந்த அட்டாச்மெண்ட், அந்த கம்பேஷன்னால அவருக்கு அந்த இது வருகிறது அவருக்கு. ஸோ அப்புறம் வந்து பகவான் கிட்ட வேண்டிக்கிறார், உங்களுடைய
இந்த தெய்வீகமான உருவத்தை 4 கைகளுடைய உருவத்தை காண விழைகிறேன் அப்படின்னு சொல்றாரு அவர் வந்து. சோ அந்த உருவத்துல சர்வத்தையுமே பாக்குறோம் நம்ம. சோ பகவான் எந்தெந்த சொரூபங்கள்ல இருக்கேன்ற அந்த வைபவங்கள், எல்லையற்ற வைபவங்களை சிலது எல்லாத்தையுமே அவர் சொல்றார். வேதங்களில் நான் சாமவேதம், அதுவும் சாமவேதத்துல பார்த்தா பிருஹத் சாமம், இந்த மாதிரி வந்து நிறைய சொல்றார் பகவான். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கிறோம். ருத்ரர்களில் நான் சிவபெருமான், இது எல்லாத்தையுமே சொல்றார். கோரில் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீரனாக இருப்பது வந்து ஸ்கந்தன், முருகன் நான் தான் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றார். சோ சர்வங்களும், சோ எல்லாமே அவருடைய சொரூபங்கள் தான் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து நினைக்கிறோம். சோ இப்படி இருக்கும் பொழுது இது எல்லாத்தையும் பார்த்து ஃபியூச்சர்ல நடக்கிறதையும் பார்க்கும் பொழுது அர்ஜுனருடைய அந்த கலக்கத்தை பார்த்து சோ அவரை மீண்டும் அமைதி அடைய செய்ய 4 கைகளுடைய அவருடைய பரமாத்மா சொரூபத்தையும், அதுக்கப்புறம் 2 கைகளுடைய அந்த கிருஷ்ண உருவத்தையுமே அவர் வந்து காட்சி கொடுக்கிறார் ஆக்சுவலி. சோ அர்ஜுனனுடைய ஜபங்களுக்கு ஏற்றவாறு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி சேவையை பற்றியும் வந்து பகவான் வந்து சொல்கிறார் கடைசியில. அதுதான் நம்ம 11வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தது. இன்னைக்கு நாம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி. அது இந்த சம்மரி மட்டும். பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உருவத்தோட கலந்துதான் நம்ம பக்தி செய்கின்றோம். ஆனா ஞானிகளும் யோகிகளும் பாத்தீங்கன்னாக்கா உருவமற்ற தோன்றாத அருவத்தை மீதுமே தன்னை பக்தியை வந்து செலுத்துகிறார்கள் அவர்கள். அதாவது அந்த மெடிடேஷன், அதுக்கப்புறம் இந்த பெனன்ஸ், இந்த மாதிரி ஒரு இதுல வந்து அவர்கள் தன்னுடைய இதுவை செலுத்துகிறார்கள். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், அதாவது எந்தெந்த விதமான பக்திகள், அனன்ய பக்தி, சாதன பக்தி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகின்றோம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த விதத்துல பகவானை நாம சேவிக்கிறோமோ, சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு உன்னதமான பக்தன் அப்படிங்கிற சொல்லக்கூடியது எல்லாமே அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் எப்படி அவர்கள் பகவானிடம் பக்தி செலுத்துகிறாரோ அதை பற்றி எல்லாமே சொல்லக்கூடிய அந்த இதுதான் வந்து கடைசி அந்த 13ல இருந்து 20வது ஸ்லோகங்கள் வரைக்கும். ரொம்ப சின்ன சாப்டர் தான். சோ அருமையான சாப்டர், நம்ம பார்க்கலாம் ஆக்சுவலி. லலிதா மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ், ஸ்லோகம் சேவிக்கவா? எஸ் பிரேமா மாதாஜி நீங்க வாசிங்க. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தா யே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே யே சாப்யக்ஷரமவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாஹ. இதுல அர்ஜுனன் என்ன சொல்றார்? அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? அவர் கேக்குற யாரு வந்து பக்குவம் அடைஞ்சவா யாருன்னு. ஏன்னா இப்ப நம்ம டாபிக் என்னன்னாக்கா அருவ ரூப வழிபாடு பண்றவா இருக்கா, அன்ரூப வழிபாடு பண்றவாள் இருக்கா. சோ அதுல வந்து யாரு மேம்பட்டவர்கள், யாரு வந்து பக்குவமானவர்கள் சொல்லிட்டு அவருக்கு ஒரு கொஸ்டின் அவர் கேட்கறதுன்னா ஆக்சுவலி என்ன அர்த்தம்னா, ஆக்சுவலி நமக்கு வேண்டிதான், நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் அவர் ஒரு கொஸ்டின் கேட்கிறார். என்டையர் பகவத்கீதாலே பார்த்ததுன்னா அவர் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்கிறாரோ நமக்கு வேண்டினா யாருக்கெல்லாம் அது சந்தேகம் இருக்கோ அவளுக்கு வந்து அது தெளிவுபடுத்துறதுக்கு வேண்டி அவர் கொஸ்டின் கேட்கிறார். அதுல பகவான் வந்து ஆன்சர் பண்ணும்போது நமக்கு தெளிவு கிடைக்கிறது. அவர் ஒரு அர்ஜுனன் மூலமா, இல்லாட்டா அர்ஜுனனுக்கு அது சந்தேகமே இல்லை. அவர் வந்து பகவான் அவர் ஃபுல்லா நினைச்சுட்டு இருந்தார், அவருக்கு வந்து நம்பிக்கை இருந்தது. ஆனா இதுல என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் கேட்கிறார் யாரு பக்குவம் அடைந்தவர்கள் அப்படி கருதப்படுறது அப்படின்னு. எப்போதும் உமது பக்தியில் தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? அவர் வந்து கேட்கிறார், இப்படி உருவம் இல்லாத பகவான் எல்லாம் வழிபடுறாளே அவா வந்து நல்ல பக்குவம் அடைந்தவர்களா, இல்லை உருவம் வச்சு உங்களை மாதிரி ஒரு உருவம் உள்ள பகவான் வந்து வழிபடுறது அவ வந்து மேம்பட்டவர்களா, அவ வந்து பக்குவமானவர்களான்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல அவர் கேட்கிறார். அடுத்த ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யா வேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாஸ்தே மே யுக்தத்தமா மதாஹ. இதுல பகவான் என்ன சொல்றார்? பகவான் சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலை நிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் அவரே வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்றார். பக்குவமானவர்கள் யாருன்னா, ஒரு உருவ வழிபாடு பண்ணி என்ன வந்து ஒரு ஹியூமன் ஃபார்மா நினைச்சுட்டு, 2 கை இந்த மாதிரி ஹியூமன் ஃபார்மா நினைச்சுட்டு யாரு வழிபடுறார்களோ அவளுக்கு வந்து அவர் வந்து சொல்ற, என்னால் வந்து அவ வந்து பக்குவமானவர்கள் என்று நான் கருதப்படுகிறேன். அவரே சொல்றார், அவரே கன்ஃபார்ம் பண்ணி சொல்றார்,
இந்த மாதிரி பக்குவமானவர்கள் வந்து உருவம் வழிபடுவாள் தான் பக்குவமானவர்கள் அப்படின்னு. ஓகே, இந்த ஸ்லோகத்துல இதுதான் சொல்றார். நெக்ஸ்ட் இதுல பாக்கலாம். இது ரெண்டு சேர்த்து சொல்லுவா, ரெண்டு சேர்த்து வாசிச்சிருங்க மாதாஜி. அடி மாதாஜி பிரசன்டேஷன் மோட்ல போடுங்க. ஓகே ஓகே. ये त्व अक्षरमनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं श्रुवं ध्रुवं सन्नियम्येन्द्रियग्रामं सर्वत्र समवो ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. இதுல என்ன சொல்றாருன்னா, ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டிருப்பதும் எங்கும் நிறைந்தும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றார். இது வந்து ரொம்ப கஷ்டமான இது. அரூப ரூபத்துல வந்து வழிபட்டுனா எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு அவர். என்ன சொல்றாருன்னா, தோற்றம் இல்லைன்னாக்கா, இப்போ ஒரு தோற்றம் இருந்தா நமக்கு வந்து ஒரு காட் இருக்கார், அவருக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும், அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும், அவருக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வரும். அரூபத்துல வந்துன்னா ஒரு தியானம் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையாது, பண்ணலாம்னா அந்த பாதை வந்து ரொம்ப கஷ்டமான பாதை அப்படிங்கிறார். அதுல வந்து அந்த மாதிரி பண்றது அவளும் நம்ம என்ன வந்து அடைவார். ஆனா அது வந்து ரொம்ப கஷ்டமான பாதை. எங்கும் நிறைந்தும் சிந்தனை கெட்டாததும் மாற்றமில்லாதும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி இவ்வளவு பண்ணி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். வரப்போற ஸ்லோகத்துல இருக்கு. மாதாஜி, தர்மேஸ்வரி மாதாஜி, இன்னும் உங்களுக்கு நடுநடுல நீங்க சொல்லுங்க ஏதாவது. சோ அதாவது தோன்றாத, மாதாஜி ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. தோன்றாத உருவம், அதாவது எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கக்கூடிய நம்ம எம்பெருமான் பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக இருக்கும் பொழுது நம்ம வந்து போக்கஸ் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல வந்து நிலை நிறுத்தி, சோ அந்த பகவானுடைய அந்த அப்சல்யூட் ட்ரூத்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, பரபிரம்மம், அந்த உண்மையான சொரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அருவ வழிபாடுல வந்து மூழ்கி இருப்பவர்கள் அதை எப்படி ஸ்ரத்தையா செய்ய முடியும்னாக்கா, அதுக்கு இந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும், அதுக்கேற்ற மாதிரி அந்த புத்தியையும் வந்து கட்டுப்படுத்தணும். இத்தனையும் கட்டுப்படுத்தி அதுல நிறைய பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சாதான் அவங்க வந்து மேலும் மேலும் முன்னேற முடியும் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அடுத்தவர்களையும் வந்து அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கணும், சிதாதிர் முனி எப்படி ஸ்திரமாக இருக்கிறாரோ அந்த மாதிரி எல்லாரையுமே வந்து ஒரே சமநோக்கோட பார்க்கிறது. அதாவது நல்லவங்க கெட்டவங்க யாரா இருந்தாலுமே ஒரே நிலையில தான் அவங்க வந்து பார்ப்பார்கள். சோ அந்த மாதிரி ஒரு இதுல வந்து நம்ம முன்னேறி சென்று எத்தனையோ பிறவிகள் எடுத்து கூட அவங்க வந்து இந்த நிலைக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. கடினமான பயிற்சிகள், தோன்றாத அருவத்தின் மீது பயிற்சி செய்வது மிகவும் கடினமானது. அதே ஒரு ரூபம் இருந்தா ஈஸியா நம்மளால போக்கஸ் பண்ணி பகவானை வந்து நம்ம சேவிக்க முடியும். எஸ் 5. क्लेशोऽधिगतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்பிரவாப்யதே. ஒரு டிவோட்டி சொல்லியிருக்கா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்னோட வாய்ஸ் புரியறதுக்குன்னு. ஆமா, ஐ அண்டர்ஸ்டாண்ட். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. மாதாஜி இருக்கா, மாதாஜியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவா. என்னோட வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் வில் பி டிஃபரெண்ட். ஓகே, ஐ எம் ஆக்சுவலி கிட்ஸ் செக்ஷனோட நான் வந்து டீச்சர். So my explanation will be little different and உங்களுக்கு பழக்கம். No problem. Please adjust. இல்ல ஒரு மாதாஜி எழுதிருக்காங்க. Don't worry. Yes. மாதாஜி கொஞ்சம் ஸ்பீட் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். என்னோட ஸ்பீட் ஜாஸ்தியா? ஓகே, ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்சம் குறைச்சா அப்ப நல்லா டெஃபினட்டா எல்லாம் இப்ப நிறுத்தி நிதானமா பண்ணுங்க. ஒண்ணுத சரி டென்ஷனே வேண்டாம் மாதாஜி. யாருமே எக்ஸாம் எழுதல. everyone are normal people. அதனால நீங்க கால்வர்ட்ஸ் இருக்கல உங்களுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லணும்னாலே எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. தர்மேஸ்வரி மாதாஜி எல்லாருமே சமம் பண்ணு. ஓகே, எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும்.
இது முன்னாடி சொன்னா போலதான் ஒரு உருவம் இல்லைன்னா அது மாதிரி வந்து ப்ரே பண்ணணும்னா இட் இஸ் கோயிங் டு பி வெரி டிஃபிகல்ட். அந்த மாதிரி ஒரு உருவம் இல்லாதக்கு நம்ம ஒரு பகவானை நினைச்சுன்னு நம்ம பண்ணணும்னா நம்மளால முடியாது. அது இருக்கு, பண்றவா இருக்கு அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணிட்டு வருஷ கணக்குல இதை தபஸ் பண்ணிட்டு இருக்கிறவா இருக்கா. பட் எல்லாரும் அந்த மாதிரி அந்த நிலையில பண்ணி இருக்க முடியுமா? கலியுகத்துல அது ரொம்ப டிஃபிகல்ட். பிகாஸ் நம்ம ஆல்ரெடி எங்கேஜ் நிறைய ஆக்டிவிட்டிஸ் நமக்கு இருக்கு. நம்ம அந்த மாதிரி எல்லாம் உட்காந்து தபஸ் பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் அந்த மாதிரி ஒரு யோக நிலையில உட்காந்து பண்ணணும், வருஷ கணக்குல உட்காரணும்ல இந்த காலத்துல முடியாத காரியம். சோ நமக்கு அறுபது வந்து ரொம்ப கஷ்டமான பாதை. அப்ப நம்ம இப்ப என்ன நம்ம பண்ணணும்னாக்கா அவர்களது வளர்ச்சி மிக கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகும். அப்ப நம்ம வந்து பிசிக்கல் ஃபார்ம், நமக்கு இந்த பிசிக்கல் ஃபார்மோட ஒரு பகவான் இப்ப இதுதான் பகவான் அப்படின்னு சொல்லிட்டா நம்மள போல ஒரு கையும் காலும் இல்ல இருந்ததுனாக்கா நமக்கு வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஓ இதுதான் பகவான். அப்ப அவருக்கு வந்து நம்மளோட சகா அந்த மாதிரி நிறைய வித பக்தியும் நிறைய வித பக்தி இருக்கு இல்லையா, நவவித பக்தி எல்லாம் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு தோணல்ல நம்ம வந்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம், ஒரு நைவேத்தியம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். சோ அந்த ஒரு the path becomes easy when it is in the human form. ஒரு ரூபம் கொடுத்தா அந்த நம்மளோட spiritual path becomes easy. Okay, next ஸ்லோகம். எவரது மனம் பாத்தீங்கன்னாக்கா இந்த யோகம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சத்திய யுகத்துலதான் இந்த பெனன்ஸ் எல்லாம் பண்ண முடியும். ஆக்சுவலி இந்த காலத்துல கலிகாலத்துல நம்ம வந்து ஒன்லி ஜபம் தான் பண்ண முடியும் ஆக்சுவலி. சோ நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண வேண்டியது பகவான் மேல பக்தியை செலுத்தி ஜபம் மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சத்தியயுகத்துல நடந்ததுதான். இப்ப வந்து ரொம்ப கம்மியான ஞானிகள் யோகிகள் தான். அப்பெல்லாம் நிறைய தபஸ்விகள் எல்லாம் இருந்தாங்க, இப்ப கம்மி ஆக்சுவலி. சோ ஏன்னா இந்த சுச்சுவேஷன் எல்லாமே வந்து கலியுகத்துல வந்து நமக்கு சங்கீர்த்தனம் தான் நமக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கம் அப்படிங்கறத வந்து பகவானே சொல்லியிருக்கிறதுனால நமக்கு அந்த இதுல போகும்பொழுது பகவானை அந்த ரூப வழிபாடல எடுத்துட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்மளால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஆனா இந்த பயிற்சியாலும் வந்து கண்டிப்பாக பகவானை அடைய முடியும். ஆனா இது கடினமான பயிற்சி. ஆனா இந்த உடலை வந்து உடையவர்களுக்கு அது மிகவும் சிரமமானதாகும் என்று சொல்லியிருக்கார். எஸ் 6 and 7 ரெண்டுமே வாசிச்சிருங்க. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமஹம் சமுத்வர்த்தா மிருத்யுஸ் சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மய்யாவேஷிசத சேதசாம். எஸ். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். இதுல என்ன சொல்றாருன்னா, என் மேல பக்தி பண்ணி யாரு இத ஸ்பிரிச்சுவல் பாத்ல ஒன்னும் பிழறாமல் ஒன்னும் தவறு செய்யாமல் ஒரு ரெகுலேஷன்ஸ், ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்ல ஒரு ரெகுலேஷன்ஸ் உண்டு, எப்படி எல்லாம் பக்தி பண்ணணும் அப்படின்னு. காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது, லைக் பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துக்கிறது, ஜபம் பண்றது, அர்ச்சனை பண்றது, வாட் எவர் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம் அதெல்லாம் பண்றது. அந்த மாதிரி பண்ணினா உங்க மனசுல நான் நிறுத்தி, நீங்க வந்து என் மனசுல நிற்ப, ஐ வில் பிகம் யுவர் குட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்ற. அண்ட் வந்து நான் உங்களை வந்து இந்த சம்சார சாகரத்துல இருந்து நான் உங்களை டெஃபினட்டா காப்பாத்திடுவேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். எஸ். எல்லாமே பாத்தீங்கன்னா இது சாதாரணமா நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய செயல்கள் தான். ஒரு நார்மலான ஒரு சம்சாரி செய்யக்கூடிய செயல் தான் இது. நம்ம வந்து யதார்த்தமா காலையில எழுந்து பகவானை சேவிக்கிறது என்பது ஈஸியான ஒரு செயல் தான் எல்லாருக்குமே. சோ நம்ம எல்லா செயல்களுமே இதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம், கிருஷ்ண உணர்வில் நாம லயித்து நம்முடைய கடமைகளை பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியமாக செய்யும் பொழுது நாம இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுகின்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். சோ நம்ம சர்வ காரியங்களையும் வந்து பகவானுக்காக செய்யறது, சோ எல்லாத்தையுமே அவருக்காக அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது வந்து பகவான் மீது பக்தியை செலுத்துதல், பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுதல், எப்பொழுதும் சதா சர்வ காலமும் மனதில் அவர் மீது தியானம் செய்தல், இது எல்லாமே வந்து நம்ம செய்கிறோமோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிறப்பு இறப்பு என்னும் இந்த சக்கரம், இந்த கடல், இந்த ஓஷன்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா உடனடியாக பகவான் வந்து ரட்சிக்கிறார் அப்படிங்கறத வந்து சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். எஸ். மய்யேவ மன ஆதஸ்வ
मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. என்டையர்லி அவரையே நினைச்சுட்டு எல்லாம் என்ன வேலை பண்ணினாலும் காத்தால நம்ம அவரோட நினைச்சுட்டு ஸ்லோகம் சொல்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம என்ன வேலை பண்ணினாலும், சாப்பாடா இருக்கட்டும், நம்ம குக்கிங் பண்றதா இருக்கட்டும், அவரை நினைச்சுட்டு பண்ணலாம், அவரோட நாமத்தை சொல்லிட்டு பண்ணலாம். என்ன வேலை பண்ணாலும் அவரை நினைச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி அவரையே நினைச்சுட்டு இருந்து நம்ம காரியத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருந்தா அவரோட இடத்துல அவர்கிட்ட நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு அதுல ஒரு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு பகவானே அஷூரன்ஸ் கொடுக்கிறார். இதுதான் அனன்ய பக்தி. அனன்ய பக்தி என்பது கலங்கமற்ற பக்தி, கலங்கமே இல்லாத ஒரு பக்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க உட்கார்ந்து இருக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் தான். சோ பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருக்கு நம்ம பகவான் தான் வந்திருக்காரு கீழன்றது அப்ப அது தெரியாம போய் எப்பவுமே இந்த தேவர்கள் இவன் பாத்தீங்கன்னாக்கா தேவேந்திரனுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அவரை விட புகழடைய யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கீழே கீழ் லோகத்துல இருக்கிறவங்களுக்கு தொந்தரவுகள் கொடுப்பாரு நமக்கு தெரிஞ்ச கதை தான். நிறைய கதையில நான் கேட்டிருப்போம். அதே மாதிரிதான் பிரம்மார் என்ன பண்றாரு, இந்த குழந்தைகள் எல்லாரையுமே அழைச்சிட்டு போயிடுறாரு. ஆக்சுவலி 1 இயர் ஆக்சுவலி. சோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவருடைய சொரூபங்களாவே அந்த குழந்தைகளை எல்லாத்தையுமே கிரியேட் பண்றாரு. சாயங்காலானா அந்த பசங்க பசுமாடெல்லாம் ஓட்டிட்டு வீட்டுக்கு போகும், காலையிலானா கிளம்பி வரும். ஆனா எல்லாமே அவருடைய சொரூபங்கள் தான். சோ இத பார்த்து 1 இயர் வரைக்குமே பார்க்கும்பொழுது நம்ம பிரம்மருக்கு அப்புறமா தான் தெரியவர். அதுக்கப்புறம் தான் பிரம்ம சம்ஹிதா பாடினது ஆக்சுவலி. சோ ஆதிர் அனாதிர் ஆதிர் கோவிந்த் அந்த ஈஸ்வர பரம கிருஷ்ணகன்ட்டு அவர் பாடினது அதுக்கப்புறம் தான் பிரம்ம சம்ஹிதா. சோ இந்த ஸ்டோரியில என்ன தெரியுதுன்னா, இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு யாருமே இவர் பகவான் அப்படின்னு நினைச்சிட்டு தூரமா விலகி இருக்கலை. அங்கேயே பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணிருக்காங்க. குழந்தைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கலங்கமற்ற தூய அன்பு, அந்த பக்தி தான் கொடுத்திருக்கு. இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் போய் சேர்க்கிறார்கள். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் தான் நாம பகவான் கிட்ட வச்சுக்கணும். சோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவருக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை நாம் எப்பொழுதுமே ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு அவரோடையே நம்ம எப்பொழுதுமே லயிச்சிருக்கணும். அது அந்த மாதிரி இருக்கும் பொழுது கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட போகக்கூடிய மார்க்கம் ஈஸியா நமக்கு அடைவோன்றதுல ஐயமே கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 9. अथ चित्तं समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय. தனஞ்சய இந்த வேர்டை அவர் கொடுத்திருக்கா, அர்ஜுனன் கொடுத்திருக்கா. இட் இஸ் லைக் செல்வத்தை வெல்பவன். தனஞ்சய இஸ் செல்வத்தை வெல்பவன். அந்த மாதிரி ஒரு பேரு அர்ஜுனனுக்கு கொடுத்திருக்கா. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிழறாது நிலை நிறுத்த முடியாவிடு. அதோட ஆப்ஷனும் கொடுக்குற. அந்த மாதிரி எந்த நேரமும் என்ன நினைச்சுட்டு உனக்கு அந்த மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன பகவானையே நினைச்சுட்டு எல்லா வேலையும் பண்றது ஃபுல் டே அந்த மாதிரி முடியலைன்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. நம்ம என்னெல்லாம் ஒழுக்க நெறிகள் உண்டோ அதான் இதுக்கு முன்னாடி சொன்ன போல காலையில எழுந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துட்டு ஜபம் பண்றது, குளிக்கிறது, நைவேத்தியம் பண்றது, பஜனை பாட்டு பண்றது, வாட்டவர் நம்ம என்னெல்லாம் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு இது ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக அவர் சொல்றார். என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இந்த மாதிரி பண்ணினா கூட யூ வில் ரீச் மீ. அதுலயும் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஃபுல் டே பண்ணலைனாலும் இந்த மாதிரி வழிமுறை ஃபாலோ பண்ணினாலே யூ வில் அச்சீவ், யூ வில் அட்டைன் மீ. ஓகே மாதாஜி. எஸ், அனன்ய பக்தி. அனன்ய பக்தி இஸ் த டாப் மோஸ்ட் பக்தி ஆக்சுவலி. அதுக்கப்புறம் நம்மளால அனன்ய பக்தி செய்ய முடியல, ஏன்னா சதா சர்வ காலமும் பகவானை நினைக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னாக்கா, ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே நடக்காது இல்லைங்களா. நமக்கு என்ன முடியறதோ அதுதான் நம்மளால செய்ய முடியும். சோ இப்ப நீ உன்னால அனன்ய பக்தி செலுத்த முடியல அப்படின்னாக்கா சாதன பக்தி பண்ணு. சாதன மீன்ஸ் நம்ம பிராக்டிஸ். அதுதான் அபியாச யோகேன ததோ அப்படின்னு. அபியாசம் என்றால் அதாவது பிராக்டிஸ். அதை பிராக்டிஸ் பண்ணணும். காலையில இருந்து பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரங்களுக்கு எல்லாமே, அதாவது பூஜை ரூமை கிளீன் பண்றது, அலங்காரம் பண்றது, விளக்கு ஏற்றுவது, ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமங்களை ஜபிப்பது, அதுக்கப்புறம் ஜபம் பண்ணுவது, அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்றது, கடைசியில சங்கீர்த்தனம் பண்றது. இது எல்லாமே சாதன பக்தியில வர்றது ஆக்சுவலி. அட்லீஸ்ட் இதெல்லாமே பக்தியினுடைய ஒழுக்க நெறிகள்.
இதை வந்து நீ இதையாவது நீ ஃபாலோ பண்ணு அப்படின்ட்டு. இப்படி இந்த ஃபாலோ பண்ணி நீ பிராக்டிஸ் பண்ணினாக்கா இறுதியில என்னிடம் கண்டிப்பாக வந்து சேருவாய் அப்படிங்கிறதையும் ஒரு உத்தரவாதம். இது அவருக்கு மாத்திரம் கிடையாது. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் நமக்கு தான் இது. சோ நம்மளால அந்த பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் இதையாவது காலம்பரை இருந்து செய்யணும் அப்படிங்கறது வந்து இந்த விருப்பத்தையாவது நம்ம வந்து விருத்தி செஞ்சுக்கணும். இவ்வாறு நம்ம பிராக்டிஸ் பண்ண இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட போய் சேரக்கூடிய அந்த மார்க்கத்தை நமக்கு பகவான் வந்து அருளிக்கிறார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 10. அபியாசேப்ய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திமவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் ஓகே, அந்த விதிகளை பக்தி யோகத்தோட விதிகள் என்னெல்லாம் கொடுத்திருக்கோம் அதுவும் செய்ய முடியலையா, he is giving another option. எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. எனக்கு வேண்டி என்னெல்லாம் காரியம் உண்டோ, கோயில்ல போச்சுன்னா கோயில்ல கிளீன் பண்றது, விளக்கேத்தி எண்ணெயெல்லாம் போட்டு விளக்கேத்துறது, whatever, ஒரு பூ தொடுத்து கொடுக்கறது, சோ அங்க கோயில்ல உள்ள காரியங்கள், அந்த மாதிரி பகவானுக்குள்ள எல்லா காரியங்களை பண்ணி கொடுத்தா கூட எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்த அந்த மாதிரி வேலை பண்ணினாலே அந்த இது ஸ்பிரிச்சுவல் பாத்துல நீ வந்துடுவாய். அதுக்கப்புறம் இன்னும் படிப்படியா மேல வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. சோ இது வந்து நிஷ்காம கர்ம யோகான்னு இதுக்கு பேரு. நமக்கு வேண்டி ஒண்ணும் பண்ணாம பகவானுக்கு வேண்டி எல்லா வேலையும் பண்றதே நிஷ்காம கர்ம யோகா. எஸ், நிஷ்காம கர்ம யோகம் என்பது நம்முடைய கடமைகள் அனைத்தையுமே பகவானுடைய கைங்கரியம் என்று நினைத்து செய்வது. அதுதான் நாட் ஓன்லி த பக்தி. இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்க கடமைகள், சோ உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, காலம்பரை வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியறதுக்கு எனக்கு அதுவும் முடியாது, சாதன பக்தி கூட என்னால பண்ண முடியாது. சரி, ஓகே, எழுந்து நீங்க குளிச்சுட்டு உங்க வேலைகளையே வந்து இது பகவானுடைய கைங்கரியம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க செய்து பலன்களை எல்லாம் அவருக்கு அர்ப்பணித்து விடணும். சோ நீங்க இன்னைக்கு காலையில ஒரு வேலை செய்றீங்க, அதுக்கு அவுட்கம் இத்தனை வரணும்னு நினைக்க கூடாது. நீங்க இன்னைக்கு உங்களால் பக்தி செய்ய முடியல, ஓகே, கடமையே ஒரு பக்தியா நீ சேவி. சோ அப்போ வந்து பலனை பகவானுக்கு கொடுத்து விடு, அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நீ வாங்கிக்கணும். சோ அந்த ஒரு இதுல செய்யும் பொழுது, சோ அவ்வாறு நீ செயல்பட முயலும் பொழுது, நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும் பொழுது இறுதியில வந்து ஒரு பக்குவ நிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து சேருவீர்கள். அதுதான் நிஷ்காம கர்ம யோகத்தினுடைய பலன் ஆக்சுவலி. சோ அப்பொழுதும் நீ வந்து பகவான் கிட்ட போய் சேர முடியும். பலன்கள் மேல் பற்றில்லாமல் போனாலே ஆப்வியஸ்லி நமக்கு பந்தம் என்பது ஏற்படுவதில்லை இந்த பௌதிக உலகத்திற்கு. சோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து திரும்பி இந்த உலகத்துக்கு வருவதில்லை. அதுதான் நிஷ்காம கர்ம யோகத்தினுடைய அதாவது டார்கெட், அதாவது அதனுடைய ஆப்ஜெக்டிவே அதுதான். சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், இது 9.27 மாதாஜி. எஸ், எவ்வாறு நிஷ்காம கர்ம யோகம் செய்வது என்பதற்கான இது ஆக்சுவலி. ஓகே, ஒரே இதுல இருந்து படிக்கிறேன். யத் கரோஷி யத் அஷ்னாசி யஞ்சுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உணர்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. என்னெல்லாம் செயல் நம்ம பண்றோமோ, என்ன ரெகுலராவே வாட் எவர் வி டூ, நம்ம நார்மல் லைஃப்ல நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். எது பண்ணினாலும் கிருஷ்ணரை நினைச்சுட்டு பண்ணணும். தானம் பண்றோமா, கிருஷ்ணரை நினைச்சுட்டு தானம் பண்ணலாம். ஒரு நார்மலி சாப்பாடு எல்லாம் பண்ணிட்டனாலும் டெஃபினட்டா நம்ம வந்து அதை நைவேத்தியம் பண்ண சாப்பாடு தான் சாப்பிடுறோம். அண்ட் பகவான் வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு, அது வந்து நீங்க என்ன எனக்கு அர்ப்பணம் பண்றாள் அது மாத்திரம் நான் பாக்குறது இல்லை, நீங்க எனக்கு ஒளிச்சு வச்சு என்னெல்லாம் சாப்பிடுறாளோ அதுவும் நான் பாக்குறேன்னு சொல்றேன். நம்ம வந்து சொல்லவே மீன்ஸ் ஐம் ஜஸ்ட் சேயிங். அதனால நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம வந்து வெளியில இருந்து வாங்குற பொருள்னாக்க ஒன்லி ஃப்ரூட்ஸ் அண்ட் இது நம்ம வெளியில இருந்து வாங்குது, இது ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நம்ம அர்ப்பணம் பண்ணலாம். ஆனா வெளியில இருந்து இந்த சாப்பாடு பொருள் எல்லாம் வாங்கி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா எப்படி சுத்தமா எந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணிருப்போம், எப்படி சுத்தமா யூஸ் பண்ணிருப்போம் தெரியும். அதனால நம்ம வீட்டுல நம்ம சுத்தமா இருந்து நம்ம அதை பண்ணி நம்ம அர்ப்பணம் பண்றது அது ஒண்ணு இருக்கு. அண்ட் நம்ம என்ன செயல் பண்ணினாலும், நம்ம இப்போ ஆபீஸ் போறோமா இருக்கலாம், ஸ்கூலுக்கு போறதா இருக்கலாம், எது பண்ண ஆரம்பிச்சாலும் இப்பயும் நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறது மாதிரி நம்ம வந்து ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிச்சோம். ஏன்னா நம்ம கையில ஒண்ணும் இல்லை, இன்டர்நெட் போச்சா கம்ப்யூட்டர் பந்த் ஆயிடும், நமக்கு வந்து இந்த செஷனே பண்ண முடியாது. இதை இது பண்ணினாலும் என்ன நினைச்சுட்டு பண்ணு அப்படிங்கிறார். அர்ப்பணம் பண்ணு, பகவான் அர்ப்பணம். எஸ், இது நான் 9th சாப்டர்ல பண்ணும்போது கூட நான் கிளியரா சொல்லியிருக்கேன். நாம் எந்த வேலை செஞ்சாலும் அது பகவானுடைய கைங்கரியம் நினைச்சு செய்யணும். சோ நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, அர்ஜுனருக்கு சொல்றது பகவான், நீ இப்ப வந்து
இப்போ வந்து போர் புரியணும், நீ போய் போர் வீரனாக நீ வந்து செயல்பட வேண்டியது. அந்த செயலை வந்து எனக்கு நீ அர்ப்பணம் பண்ணு. அது நீ செய்யறன்னு நினைக்காத. நீ போரில் ஒரு கருவியாய் மட்டும் ஆகு அப்படின்னு மட்டும்தான் பகவான் சொல்றார். எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நாம் எதையெல்லாம் சாப்பிடுறோமோ அது முன்னாடி ஃபர்ஸ்ட் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அது அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பாவ விளைவுகள் இருந்து நம்ம வந்து விலகிக்கிறோம். நமக்கு வந்து விமோசனம் கிடைக்கிறது. பிரசாதம் என்பது எதுக்காக நம்ம சாப்பிடுகிறோம்? டேஸ்டா இருக்கிறது கிடையாது, ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு கிடையாது. நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து நமக்கு விமோசனம் கிடைக்கிறது. அதுதான் டார்கெட் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் செய்யறியோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ஏதோ ஒரு வேலை பண்ற, ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ற, அது எல்லாத்தையுமே இட் இஸ் அ மேன்மேட் திங். எல்லா மேன்மேட் திங்ஸ்மே வந்து பகவானுக்கு அர்ப்பணம் தான் செய்யணும் ஆக்சுவலி. ஏன்னா நம்மளெல்லாம் படைச்சவர் எவ்வளோ பெரிய அவர் சூத்திரதாரியா இருக்கணும்னு சொல்லுங்க. ஒருத்தரும் யூனிக்கா இருக்கும். நம்ம எல்லாருமே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் கிடையாது. ஒருத்தருடைய சுபாவம் மாதிரி இன்னொருத்தர் சுபாவம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வீட்லயே 4 பேர் இருந்தா 4 விதமா தான் இருக்கும். நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். ஸோ இவ்வளவு டிஃபரன்ஸ் படைக்கணும்னா அவருக்கு எவ்வளவு ஒரு நாலேஜ் இருக்கணும் சொல்லுங்க. நாம இந்த சின்னதா ஒரு ப்ராடக்ட வந்து சரியா வந்து அந்த டியூனிங் கரெக்டா பண்ணிருக்கிறோமா, அந்த சைஸ் கரெக்டா பண்ணி வந்திருக்கா, அந்த டைமென்ஷன் கரெக்டா வந்திருக்கா, நம்ம சீதாராமன் பிரபு தான் டிசைன் பண்ணி சொல்லுவார் அவர் ஆக்சுவலி. ஸோ இந்த அதுக்காகவே அவர் வந்து 1 நாள் 2 நாள் உட்காந்து டிசைனை இது பண்ணுவார். ஒரு சின்ன ப்ராடக்ட் டெவலப் பண்றதுக்கே 1 மாச கணக்குல நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம் மீட்டிங் போட்டு. ஸோ அந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா வி டேக் லாட் ஆஃப் டைம். ஏன்னா நமக்கு எல்லாமே லிமிட்டெட் நாலேஜ் தான், லிமிட்டெட் எக்ஸ்போச்சர் எல்லாமே. பகவானுக்கு வந்து அளவிட முடியாத அந்த ஞானம் என்பது அவருக்கு உண்டு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ அதெல்லாம் பகவானுக்கு கொடுக்கணும். நாம் எந்த தானங்கள் செய்தாலும் அதெல்லாம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ட்டு தான் கொடுக்கணும். நம்ம எல்லா புண்ணியங்களும் எனக்கே வந்து சேரணும்ட்டு கொடுத்தாக்கா அதுக்கு நாம பந்தப்படுகின்றோம். அதனால சொர்க்கத்துக்கு போவோம், மீண்டும் இந்த உலகத்துக்கு வருவோம். புண்ணியங்கள் செஞ்சாலும் நம்ம திரும்பி இந்த உலகத்துக்கு வருவோம். அதனால அதுவும் நமக்கு தேவை கிடையாது, அதுவும் பகவானுக்கே கொடுத்துடலாம் நம்ம. ஸோ எந்த தவங்கள் நம்ம செய்யக்கூடிய ஜபங்கள் அனைத்துமே பகவானுக்கு சமர்ப்பணம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து எனக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகத்துக்கான எக்ஸாம்பிளா வந்து சொல்லியிருக்காங்க. எஸ், 11th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அதைதப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வகர்ம பலத்யாகம் ததः குரு யதாத்மவான். நீ அடுத்த ஆப்ஷனும் கொடுக்கிறார். ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். என்னெல்லாம் நீ பண்ற, ஓகே உன்னால வந்து அதுவும் பண்ண முடியலை, ஓகே நெக்ஸ்ட் லெவல் என்னன்னாக்கா நீ என்னெல்லாம் செயல் பண்றியோ அதோட பிரதிபலன், அதோட என்ன உனக்கு ஒரு இது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் சொல்றா இல்லையா, அதோட என்ன நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கிறது, அது வந்து உனக்கு என்ன கிடைக்கிறது நினைக்காது. அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடும். ஐ வில் டேக் கேர். நான் உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுத்துடுவேன். யூ ஜஸ்ட் டூ யுவர் டியூட்டி. உங்க டியூட்டி நீங்க பண்ணிட்டு இருந்தா போறோம். அது என்ன நினைச்சிட்டு பண்ணுங்கோ, அதோட ஃப்ரூட்ஸ் என்ன உண்டோ, பிரதிபலன் என்ன உண்டோ அது நான் கொடுப்பேன் அப்படிங்கிற. எஸ், யார் ஒருவர் பக்தி உணர்வுல, அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்பட முடியவில்லை, நிஷ்காம உணர்வில் செயல்பட முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதாவது அததான் மறுபடியும் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், நீ உன்னால நிஷ்காமன் அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்பட முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் நீ செய்யக்கூடிய செயல்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த விளைவுகளை எல்லாமே எனக்கு கொடுத்துரு, அவுட்கம்ஸ் எல்லாம் எனக்கு சமர்ப்பணம் பண்ணிடு. அட்லீஸ்ட் அதுலயாவது வந்து உன்னால வந்து பாத்தீங்கன்னா அவுட்கம்ஸ் அவர் கொடுத்துட்டாருன்னா பந்தவனும் படுவதில்லை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம நந்த மகாராஜா வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த தொட்டில் போட்டு அந்த இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பேர் வைக்கிறது, அந்த இதுதான் அது. சோ அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கோதானங்கள் நிறைய கொடுத்தாரு அவர் விருந்தாவனத்துல. சோ அந்த ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது நம்ம தானங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். சோ அந்த ஒரு செயலை, சோ இந்த மாதிரி ஒரு செயல்களாவது நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும். அனைத்தையும் பகவானுக்காக செய்யறது என்று எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத சொல்றாரு. தட் இஸ் கால்ட் சகாமா. சகாமக்கும் நிஷ்காமக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, சகாமல பாத்தீங்கன்னாக்கா நமக்கும் தேவையானது நம்ம வச்சுக்குவோம். அதாவது ஒரு ஜெனரேஷனா 2 ஜெனரேஷன்ஸ் கூட நம்ம சேர்த்து வைப்போம். ஆனா நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து எதையுமே அவங்க சேர்த்து வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தட் இஸ் த மேஜர் டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டுமே தான் வச்சுக்குவாங்க. அதுக்கு மேல இருக்கிறது எல்லாத்தையும் சர்வத்தையுமே வந்து கொடுத்துருவாங்க. சோ அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம். ஆனா சகாம கர்ம யோகம் எப்படின்னா, அவங்க கடவுள் பக்தி உண்டு அவங்களுக்கு,
தான தர்மங்களும் செய்வார்கள், ஆனா தங்களுக்கு வேண்டியதும் அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். சோ அந்த மாதிரி தான். So that is the difference. இது நம்ம அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும். எஸ் 12th. श्रेयो हि ज्ञानमभ्यास ज्ञाना ध्यानं विशिष्यते ध्यानात् कर्म फल त्यागा சாந்திரனந்தரம். இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில், இதுக்கு முன்னாடி பயிற்சி அவர் சொன்ன அந்த பயிற்சி சக்காம கர்ம அது வந்து உன்னால பண்ண முடியலைன்னா, இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். அது ஸ்டார்ட் ரீடிங் ஸ்கிரிப்சரல் நாலேஜ் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். பகவத்கீதா படிக்கிறது இட்ஸ் ஒன் ஆஃப் த ஸ்கிரிப்சரல் நாலேஜ். நிறைய வேதாந்தம் படிக்கலாம், நிறைய இருக்கு இந்த மாதிரி ராமாயணம் மகாபாரதம், அதோட என்ன கான்செப்ட் கொடுத்துருக்கு அதெல்லாம் படிக்கலாம். அண்ட் அதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். அந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடி அப்ப ஞானமாவது வளரும் உனக்கு. இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. அதை விட அப்ப ஞானம் வெறும் ஞானம் வச்சிருந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அதை வச்சு அதுல இருந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வரணும்னாக்கா ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தால் சிறந்தது. நமக்கு என்ன வேலை பண்றோமோ, என்னெல்லாம் நம்ம செய்கை பண்றோமோ, அதோட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை கூட நம்ம வந்து தானம் பண்ணிடணும். ஏன்னா ஒன்னும் எதிர்பார்க்காம, இப்ப நம்ம பகவத்கீதை இப்ப நம்ம இந்த இஸ்கான்ல நாங்க எல்லாருமே சொல்லி கொடுக்குறோம். we are not expecting anything. ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து ஒரு சேவை பண்றோம். எங்களுக்கு இருக்கிற நாலேஜ் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இப்படி சொல்லி கொடுத்துதான் எங்களுக்கு நாலேஜ் வருது. நீங்க கேட்க உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் வருது. சோ இது ஒன்னும் பிரதிபலன் எதிர்பார்க்காம தான் நாங்க பண்றோம். சோ இந்த மாதிரி செயல் நம்ம பண்ணணும். புலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியானத்தினால் மன அமைதியும் அடைய முடியும். டெஃபினட்டா மன அமைதி கிடைக்கிறது. தியான யோகாத்துல அதுல இருந்து பெட்டர் ஃபர்ஸ்ட் ஞான யோகா. ஞானத்துல இருந்து அதை விட பெஸ்ட் வந்து தியான யோகா. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா நம்ம செயல்கள் என்னெல்லாம் பண்றோமோ அதோட பலன்களையும் தியாகம் பண்றது. we are not expecting anything out of whatever actions we do அப்படின்னு சொல்றோம். ஓகே மாதா. எஸ். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஞாத்னாம் தியானம் விசிஷ்யதே. உன்னால வந்து அந்த அபியாசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உன்னால அனன்யமும் பண்ண முடியாது, சாதன பக்தியும் பண்ண முடியாது, நிஷ்காம கர்மமும் பண்ண முடியாது, சகாம கர்மமும் பண்ண முடியாதுன்னு நினைச்சின்னாக்கா சரி உன்னுடைய நாலெட்ஜாவது நீ விருத்தி செஞ்சுக்கோ. அதாவது வேத கல்விகள் எல்லாம் பயின்று அந்த நாலெட்ஜாவது நீ விருத்தி செய். சோ இறுதியில ஞானத்தை நீ விருத்தி செஞ்சுக்கும் பொழுது நீங்க தியானத்துலதான் நீங்க போய் முடிப்பீங்க. அதாவது அந்த யூ வில் அந்த இடத்துல முடியும் பொழுது பகவானுடைய பக்தி சேவையில போயிட்டு நீங்க நிற்பீங்க. சோ அப்படி செய்யும் பொழுது பகவான் கிட்ட போகக்கூடிய மார்க்கமாவது உனக்கு கிடைக்கும். சோ இந்த உன்னால தியானமும் பண்ண முடியாது, அடுத்து ஞானத்தையும் விருத்தி செஞ்சுக்க முடியாது, தியானமும் பண்ண முடியாதுன்னா சிம்பிளா ஒரே ஒரு வேலை பண்ணணும். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் செஞ்சுட்டு நீ உன்னுடைய செயல்களை செய்து கொண்டு போய்கொண்டே இரு. சோ அப்படிப்பட்ட தியாகத்தினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன அமைதியாவது உனக்கு கிடைக்கும். மன திருப்தி என்பது வந்தால் ஆப்வியஸ்லி அந்த செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் வரும்பொழுது நமக்கு வந்து அதுவே நமக்கு ஒரு பேரானந்தம் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு. இத்தனை வகையில நம்ம வந்து பக்தி செய்ய முடியும் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். ஃபர்ஸ்ட் டாப் இஸ் அனன்ய பக்தி. எஸ் 13 and 14 வாசிங்க. அத்வேஷ்டா சர்வ பூதானாம் மைத்ர கருண ஏவச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்க சுகட்சமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யர்ப்பித மனோ புத்திர்யோ மத்பக்த சமயே பிரியः. என்ன சொல்லிருக்கு? எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக தன்னை நான் தான் எல்லாத்தோடும் வந்து இது என்ன சொல்லுவா, அது வந்து உரிமை என்ன சொல்லுவா மாதாஜி, அதுக்கு ஓனர்ஷிப் இல்ல, எல்லாம் என்னோடுதான் அந்த மாதிரி இல்லாம இதெல்லாம் என்னோட இல்ல, எல்லாம் பகவானோடு தான், நத்திங் இஸ் மைன் அந்த மாதிரி நினைக்கிறது. அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் நிலையுடையவனாக சகிப்பு தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எல்லா இதுவும் ஒத்துழைச்சதுல இன்னும் ஒன்னும் பாக்கியே இல்லை. இதுல வந்து எல்லா லிவிங் பீயிங்ஸையும் நம்ம வந்து அன்பா இருக்கிறது, அப்புறம் நான் தான் எல்லாத்துக்கும் ஓனர் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது, இன்ப துன்பங்கள் எல்லாம் சம நோக்கோடு பாக்குறது, அப்புறம் வந்து சகிப்புத்தன்மை, என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல இதுவும் கடந்து போகும்,
சுகம் வந்தாலும் ஓகே, அதுலயும் ரொம்ப வந்து ஆனந்தமா வந்து இது பண்ண வேண்டாம், அதுலயே இருந்து கடந்து வருவோம். துக்கம் வந்தாலும் அதே மாதிரி ஆல்வேஸ் ஒரு கண்டென்டட், ஒரு எப்பவும் ஒரு திருப்தியோட இருக்கிறது. ஐ எம் ஹாப்பி, என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து திருப்தி படுறேன், அந்த மாதிரி ஒரு நினைக்கிறது. அந்த மாதிரி ஒரு மனசையும் புத்தியும் நான் வந்து பகவான் இடத்துல வைக்கும் போது என்ன டெஃபினெட்லி பகவானுக்கு வந்து நம்மள ரொம்ப பிடிச்சு போகும். இந்த பிக்சர்ல வந்து சுதாமா தானே மாதாஜி? பகவான் பாத பூஜை செய்யறார். அவருக்கு வந்து சுதாமா அவர் வந்து சின்ன பால தோழர், சின்ன வயசுல அவ வந்து சேர்ந்து படிச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவ பிரிஞ்சு அவர் வந்து கிருஷ்ணர் வந்து பகவானை நல்ல இதுல இருக்கார், நல்ல பொசிஷன்ல எல்லாம் இருக்கார். இவ சுதாமா ரொம்ப ஏழையா இருக்கார். இருந்தாலும் அவர் ஒரு தூய பக்தி காரணமா பகவான் வந்து அவரோட கால கழுவி அந்த மாதிரி ஒரு இதை செயல் பண்றாருன்னா, பகவான் என்ன எதிர்பார்க்கிற நம்மள்ட்ட இருந்து? ஒன்னும் பணம் காசோ நைவேத்தியம் பெரிய பெரிய இதெல்லாம் அர்ப்பணம் பண்ணலாம் எதிர்பார்க்கறதே இல்லையோ. ஒரு அவல் கொண்டு போறார், அதுலயே அவர் திருப்தி விடுறார். சோ அவர் அதான் சொல்றாரு. அப்ப அந்த சுதாமாவோட நேச்சர் சச்கி அவர் வந்து ரொம்ப ஏழையா இருந்தாலும் சம நோக்கோட அவர் வந்து ஒன்னும் ஓனர்ஷிப் பண்ணல, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்ததுனால கிருஷ்ணர் தெரியும் அவரோட ஃப்ரெண்ட் அந்த மாதிரி, அதனாலதான் அவருக்கு வந்து அவரே பாத பூஜை பண்ற போற, அவரோட கால கழுவி அந்த மாதிரி எல்லாம் பண்றாரு. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவன், யாருக்குமே வந்து இந்த கோபம், பேராசை, இந்த பொறாமை, இந்த மூணுமே இருக்கக்கூடாது. சோ இது மூன்று இருந்தா அவங்களுக்கு தெய்வீக குணங்கள்ல இருந்து விலகி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆக்சுவலி அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், அது மிகவும் முக்கியம். சோ இவங்க நம்ம விரோதி, அவங்கள நம்ம எப்பவுமே வந்து அவங்கள பத்தி நம்ம அவதூறு கூறுவது, அவங்களோட சண்டை போடுவது, அந்த மாதிரி நேச்சர் இருக்கக்கூடாது. சோ எல்லாருமே நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்தக்கூடிய அந்த மனப்பக்குவம், தன்னை உரிமையாளனாக கருதாதவனும், எல்லாத்துக்குமே வந்து ப்ரொப்ரேட்டரிஷிப், பகவான் தான் ப்ரொப்ரேட்டரி ஆஃப் திஸ் என்டையர் யூனிவர்ஸ். நாம எதுக்குமே ப்ரொப்ரேட்டரி கிடையாது. நம்ம மேல கம்பெனிகள் எல்லாம் இருக்கலாம், நம்மளுடைய ஓன் கம்பெனி எல்லாம் நடத்திட்டு இருப்போம். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்ச்சுவல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான், நாம இருக்கிற வரைக்கும் தான். கம்பெனி வேணா இருக்கும், யாரோ எடுத்து செய்வாங்க, ஆனா நாம போன பிறகு அந்த கம்பெனிக்கு நமக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த இதுக்குமே நம்ம உரிமையாளன் கிடையாது. சோ அகங்காரத்திலிருந்து, ஃபால்ஸ் ஈகோல இருந்து நம்ம எப்பவுமே வந்து விடுபட்டவனாக இருக்க வேண்டும். துன்பங்களில் பாத்தீங்கன்னாக்கா இன்பம் வந்தா ஆடுறது, துன்பம் வந்தா துவல்றது, இது இருக்கவே கூடாது. இந்த டியூவாலிட்டிஸ்ல இருந்து வெளியே வரணும். இருமனத்திலிருந்து நாம கண்டிப்பாக வெளியே வர வேண்டும். சமநிலையுடையவனாக எல்லா சூழ்நிலையிலும் ஒரே போல இருப்பது. சகிப்புத்தன்மை, அதாவது 2.14ல பார்த்திருக்கோம் நம்ம. சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதாவது திதிக்ஷா அப்படின்ட்டு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. நமக்கு அந்த சகிப்புத்தன்மை என்றது மிகவும் முக்கியம். சகிப்புத்தன்மை வந்தா நம்ம கிட்ட இருந்து கோபமும் போயிடும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமையும் போயிடும், நம்ம வந்து எல்லாருமே ஒரு போல நடத்தக்கூடிய மனசும் வரும். சோ அந்த சகிப்புத்தன்மை தான் மிக மிக முக்கியமான ஒன்று. சோ திருப்தி உற்ற மனது, எந்த ஒரு சுச்சுவேஷன்லுமே நமக்கு இன்னைக்கு ஒரு பிடி அவல் கிடைச்சா அதுலயே நம்ம சந்தோஷப்படணும். நாளைக்கு 1 கிலோ தங்கம் கிடைச்சாலும் அதே மாதிரி, அவல் கிடைச்சப்ப என்ன மனசு இருந்ததோ அதே மனசுதான் இருக்கணும். ஆனா தங்கம் கிடைச்சதுக்காக ரொம்ப பூரிப்போ, இன்னைக்கு அவல் கிடைச்சதுனால துவண்டு போறதோ அந்த மாதிரி இன்னும் இருக்கக்கூடாது. சோ அப்படிப்பட்டவன் சுய கட்டுப்பாடு, அதாவது தன்னுடைய புலன்களை எல்லாமே ஒருநிலைப்படுத்தி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒருவன் தனது மனதையும் புத்தியையும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல் நிலைநிறுத்துவது, அது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ பக்தியோட வந்து தொண்டு செய்யும் பொழுது அப்படிப்பட்ட பக்தன் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர். இனிமே வர ஸ்லோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த குவாலிட்டிஸ் ஆஃப் எ டிவோட்டி. சோ அததான் நம்ம பார்க்க போறோம். இந்தந்த மாதிரி இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பகவான் ஒரு ஸ்லோகத்தின் வழியா சொல்லிண்டே வருவார். சோ இப்படி இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய பக்தனும் எனக்கு பிரியமானவன் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். எஸ் 15 வாசிங்க மாதாஜி. யஸ்மான்னோ த்விஜதே லோகா லோகான்னோ த்விஜதே சயஹ ஹர்ஷாமர்ஷ பயோத்வைகைர் முக்தோ யஸ்ஸ ச மே ப்ரியஹ. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இதுலயும் அதேதான் சொல்லியிருக்கு. யாருக்கு நம்ம வந்து தொல்லை கொடுக்க வேண்டாம், நம்ம வந்து யாருக்கும் யாராலும் தொந்தரவு செய்யப்படும், நம்மளும் யாரும் வந்து யாருக்கும் நம்ம வந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம், இன்னொருத்தாளோட தொந்தரவு நம்ம எடுக்காம
நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணிட்டு இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்துல இருந்து அதுல எல்லாம் ஒன்னும் அஃபெக்ட் ஆகாம நம்ம நார்மலா நம்மளோட வந்து ஈக்வானிமிட்டி மெயின்டைன் பண்ணிட்டு எவன் ஒருவன் அந்த மாதிரி இருக்கானோ அவன் எனக்கு மிகவும் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர் டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு. பார்வதி தேவியார் பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் கால் மேல வந்து தன்னுடைய காலையும் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி மேல அந்த பறக்கும் அந்த விமானத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவர் ரிஷகேது என்னது அரசன் சித்திரகேது என்ற அரசன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விமானத்துல வந்து போயிருக்காரு. இங்க சிவபெருமான் பாத்தீங்கன்னாக்கா இங்க கீழே வியாசதேவர், நாரத முனி இவங்க எல்லாருமே உட்கார்ந்து சிவபெருமான் கிட்ட வந்து உபன்யாசம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சோ பக்கத்துல பார்வதி தேவியாரும் உட்கார்ந்துருக்காங்க. சோ அந்த வகையில அந்த பக்கம் வர்ற சித்திரகேது அங்க இருக்கக்கூடிய அந்த சிச்சுவேஷனை பார்த்து அவருக்கு வந்து ஆனந்தத்துல வந்து அவர் வந்து சிரிக்கிறார். ஆக்சுவலி ஆனா பார்வதி தாயார் வந்து தவறாக நினைத்து விடுகிறார் இந்த சிச்சுவேஷனை. சோ அவர் வந்து நம்ம பகவான் மேல கால் வச்சிருக்கோம், அதனாலதான் அதை பார்த்துதான் ஏளனமா சிரிச்சாரு அப்படின்னுட்டு வந்து அவர் நினைக்க ஆரம்பிக்கிறார். உடனே வந்து அவர் சாபமும் கொடுத்து விடுகிறார். நீ வந்து அசுரனாக கடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா விருக்ஷாசுரனா வந்து அவதாரம் எடுப்பது வந்து அந்த சித்திரகேது என்ற மன்னன் தான். அவர் ஒரு சிறந்த பக்தன். ஆக்சுவலி சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எதுவுமே சொல்றதே கிடையாது. அந்த சாபத்தையுமே முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார் அந்த சித்திரகேது என்ற மன்னன். சோ யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், அதாவது அதை ஒரு தொந்தரவாவே அவர் எடுத்துக்கல. தட் இஸ் த மீனிங் ஆக்சுவலி. சோ நம்ம சாபம் வாங்கிட்டோம் பார்வதி தாயார் கிட்ட இருந்துன்ட்டு அவரு ஃபீல் பண்ணல. சோ இது வந்து ஒரு பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு காரியம் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் எடுத்துக்கிட்டார். ஆக்சுவலி சோ யாருக்கும் பக்தர், ஒரு தூய பக்தர் எப்படி இருப்பார்னா யாருக்குமே தொந்தரவு கொடுக்க மாட்டார். அடுத்தவர்களால் தொல்லை பட்டாலும் அதை தொல்லையாக அவர்கள் கருத மாட்டார்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஆக்சுவலி இன்பம் துன்பம் என்பது சமநிலையாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பயம் என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. மரணம் தன்னை நெருங்க போகிறது என்று அவர்கள் உணர்ந்தாலும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். இது மற்றும் நிஜம். அதுக்கப்புறம் ஏக்கம் என்பது இருக்காது. சோ ஏக்கம் இல்லை என்றால் அதாவது அட்டாச்மெண்ட், அதாவது டிசையர்ஸே இருக்காது, எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்காது. சோ ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா பந்தங்களும் இருக்காது. சோ எல்லாமே இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு வகையான கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஏ பக்தன். சோ அததான் வந்து அப்படிப்பட்டவர்களும் வந்து பகவானுக்கு பிரியமானவர் அப்படிங்கறத வந்து பகவான் சொல்லியிருக்கார். எஸ். अनपेक्ष सुचिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्तः स मे प्रियः. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். மாதாஜி நீங்க சொல்லுங்க மாதாஜி. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் சேர்ந்தவர். இவர் பேரு ஐ திங்க் பேரு எனக்கு சரியா ஞாபகம் வரல. இவர் வந்து இந்த பிரிட்டிஷ் காலத்துல வந்து நல்ல வேலையில இருந்தவர் தான் இவர் வந்து. சோ ஆனா தன்னுடைய அந்த வேலைகளை எல்லாமே சாதாரண செயல்கள். சோ அவர் ஒரு நல்ல எம்ப்ளாயி இதுலதான் இருந்தார். ஆனா அவருக்கு பிள்ளை கிடையாது. ஆக்சுவலி குழந்தைகள் கிடையாது. சோ தன்னுடைய சகலத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா துறந்து விடுகிறார். அவர் வந்து அதாவது இருக்கிற இடம் வேலை எல்லாத்தையுமே துறந்து வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தனியா ஒரு இடத்துல வந்து சன்னியாசியமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வந்துடுறாங்க. ஆக்சுவலி சோ இது இருப்பதையுமே வந்து பகவானுக்கு பக்திக்காகவே வந்து விடுகிறார்கள் அவர்கள். சோ எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், அதாவது டே டு டே ஆக்டிவிட்டிஸ், நமக்கு இன்கம் தானே டே டு டே ஆக்டிவிட்டிஸ், அதையே வந்து அவர்கள் வந்து அதையே வந்து விட்டுறாரு. ஆக்சுவலி தூய்மையாகவும், அதாவது மனசளவுல மிகவும் பக்தி கொண்டு நிபுணனாகவும் கவலைகள் இன்றி, சோ நம்ம இதெல்லாம் விட்டுட்டுமேன்ற அந்த கவலையும் கிடையாது அவர்களுக்கு. எல்லாம் பகவான் நமக்கு ஒரு அனுகிரகம் செய்வார் அப்படிங்கிற அந்த இது எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்கு முயற்சி செய்யாதவன். இப்படிப்பட்டவர்கள் வந்து முயற்சி செய்யவே மாட்டார்கள். ஆக்சுவலி ஏன்னா தன்கிட்ட இருக்கிறதே வந்து விட்டுட்டு வந்தவங்க இன்னொரு பலனுக்காக அவர்கள் என்னைக்குமே விழைய மாட்டார்கள். எல்லாமே வந்து
பகவான் கிட்ட போகணுன்ற அந்த ஒரு இலக்கு மட்டும்தான் அவர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட தகுதியுடைய பக்தனும் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவன். சோ சில பேர் இந்த மாதிரியான மார்க்கத்தையும் வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். நாம கூட பார்த்திருப்போம். நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வீட்டுல வந்து காசிக்கு போறேன்னு கூட கிளம்பி போனவங்க எல்லாம் உண்டு, திரும்பி வராதவங்களும் கூட உண்டு இல்லைங்களா? அதாவது துறவரத்தையே ஏற்கொண்டு போயிருக்கக்கூடியவங்களும் நம்ம பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம். சோ அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். ஆனா பகவான் நீங்க எந்த மார்க்கத்துக்கு போனாலும் எனக்கு பிரியமானவன் என்றதை பகவான் வந்து இங்க சொல்றார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான் யஸ்ஸ மே ப்ரியஹ. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அதற்கு பக்திமான் அத்தக பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். சேம் திங், லைக் நமக்கு வந்து துக்கம் வந்தாலும் சரி, சுகம் வந்தாலும் சரி, புலம்பாம என்ன இருக்கோ அது பகவான் கொடுத்த இது, நமக்கு வந்து பகவான் கொடுத்த விதி இந்த மாதிரிதான் நமக்கு இருக்கு சொல்லிட்டு நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ, ஆசையும் இல்லாம ஒரு ஆசையும் இல்லாம என்ன எது நடக்கிறதும் நல்லதுதான், நமக்கு எல்லாம் நடக்கிறது நல்லது. ஐ திங்க் இதுல வந்து பிரகலாதன் இல்லையா மாதாஜி? பிரகலாதன் அவருக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாரு, அவர் அப்பாவே அவருக்கு வந்து அவ்வளவு கஷ்டம் கொடுத்தாரு. ஆனா அவர் பகவான் நாமத்தை வச்சுட்டு அவர் எவ்வளவு சின்ன குழந்தையா இருக்கும்போது அவருக்கு அவ்வளவு பக்தி, பகவான் நாமத்தை சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் தாங்கிக்கிறார். ஆனா பகவான் அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி அவ்வளவு டிஃபிகல்டிஸையும் அவர் வந்து தாங்கிட்டு விடுறார். அதுதான் சிறந்த பக்தர் மாதாஜி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்ப பாரு சந்தோஷம், நெய்தர் ரிஜாய்ஸ், அதாவது சந்தோஷமும் மற்றும் துக்கம் இது ரெண்டுத்தையுமே சமமாக இருப்பது. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கஷ்டங்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலம் எனக்கு இவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு புலம்பின்டே இருப்பாங்க சில பேர். சோ அதாவது சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நான் ஸ்டாப் அதேதான் லைஃப்ன்ற மாதிரி, நீங்க சதா சர்வ காலம் அவங்கள மீட் பண்ண போனாலும் எனக்கு இந்த கஷ்டம்தான்பான்னு சொல்லிட்டேதான் இருப்பாங்க. இன்னைக்கு இது இருக்கும், நாளைக்கு ஒண்ணு இருக்கும். அதாவது இந்த பௌதிக பந்தத்திலேயே அவர்கள் லைத்திருப்பது ஆக்சுவலி. சோ ஏதோனும் பலனுக்காக வந்து ஆசைப்படுவதில்லையோ. சோ மேலும் எவனொருவன் மங்களம் அமங்கலத்தை எப்பொழுதுமே வெறுக்கவும் கூடாது, மங்களத்தை மட்டுமே எப்பொழுதுமே விரும்பவும் கூடாது. ரெண்டுத்தையுமே வந்து நம்ம வந்து சரிசமமாக பாவிக்க வேண்டும். சோ சில பேருக்கு சகுனங்கள் பார்ப்பாங்க, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம பிராக்டிஸ்ல இருக்கு. சோ அந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நம்பிக்கை என்பது இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ஒரு போல வந்து எடுத்துக்கிட்டு போகணும் ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட ஒரு பக்தன் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கார். எஸ். சமசத்ரௌ ச மித்ரே ச ததா மானாபமானயோஹ சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதஹ. அடுத்ததுமா ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. துல்லிய நிந்தா ஸ்துதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமதிர் பக்தி மான் மே பிரியோ நரஹ. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்கு கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். நம் ஒரு எனிமி இருக்கட்டும், நமக்கு எனிமீஸ்ன்னு இல்லை, நமக்கு பிடிக்காதவா யாராவது இருப்பா, பிடிச்சவா இருப்பா, அவ யாரு இருந்தாலும் நமக்கு வந்து சம நோக்கு. ஓகே, ஏதோ ஒரு செயல்ல ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி வந்துடுத்து, ஒரு சிச்சுவேஷன் வந்துடுத்து, அதனால நமக்கு வந்து ஒரு மனசு ஒரு கிளேஷம் வந்து அந்த மாதிரி ஒரு எனிமி மாதிரி ஆயிட்டோம், பேச்சு இல்லாம இருக்கு, பரவாயில்லை, அவளையும் சமநோக்கு, அவ எதிர்கொண்டு நம்ம வீட்லயே வந்துட்டானாலும் அவளையும் வெல்கம் பண்ணிட்டு we have to treat them as our friends only. அப்போ ஃப்ரெண்டா இருக்கட்டும் எதிரியா இருக்கட்டும் சமநோக்கோட பாக்குறது. மான அவமானம், சில பேர் இன்சல்ட் பண்ணுவா, சில பேர் புகழ்ச்சியா சொல்லுவா, சில பேர் இகழ்ச்சி பண்ணுவா, அதையும் வந்து சமநோக்கோட எடுத்துக்கிறது. அவளுக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கா, அவ புகழ்ச்சி பண்ணா ஓகே, அவளுக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கு, புகழ்ச்சி பண்றா, அதுக்கு நம்ம வந்து அது ரொம்ப பெருசா அதை எடுத்துட்டு நம்ம இது பண்ண வேண்டாம். அதே போல இகழ்ச்சி பண்ணாலும் சரி பரவாயில்ல, நம்ம கிட்ட அவ்வளவுதான் இருக்கு, நமக்கு we have only that much capacity, அந்த மாதிரி எடுத்துக்கிறது நடுநிலை. பேசிக்கலி என்னன்னா நடுநிலை வகித்து நம்ம எதையுமே ரொம்ப வந்து கொண்டாடவும் வேண்டாம், அதனால இடிஞ்சு போய் உட்கார வேண்டாம். இதுதான் இதுல சொல்லியிருக்கு மாதாஜி. எஸ். சோ நம்ம எல்லாத்தையும் இது இல்லைனாக்கா நம்மளுடைய மனசு
எப்படி எடுத்துட்டு போகிறது ஒருவருடைய மனதனுடையது, ஒரு பக்தனுடைய மனது பொறுத்துதான். அவருடைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா மனது பொறுத்து இருக்கு. சோ அவர்கள் நண்பர்களையும் எதிரிகளையும் ஒரே போல நடத்துவது. சோ மான அவமானம், அவமானப்பட்டாலும் அதை வந்து அவமானமாக கருதாமல் அதை வந்து அதை அப்படியே வந்து எடுத்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது ஆக்சுவலி. சோ ஏன்னா ஒருத்தரை அவமானப்படுத்துவது என்பது பாத்தீங்கன்னாக்கா அது மிகவும் கடினமான ஒரு அக்செப்டன்ஸ் தான். ஆனா இருந்தாலும் அதை வந்து இதை விட பெரிய ப்ராப்ளம் நமக்கு வரும்னு நினைச்சிட்டு இந்த சின்ன கஷ்டத்தையே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் என்ன இருக்கோ அதுபடிதான் நமக்கு எல்லாமே நடக்கும் இல்லைங்களா? சோ அவர்கள் செய்த கர்மங்கள் அவர்களுக்கே தான் அது. இப்ப நம்மள ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்கன்னாக்கா அது ஒரு பேட் கர்மா தான். அந்த பாவம் வந்து அவங்கள தான் சேரும். அதனால நம்ம அதை பத்தி நம்ம ஒரி பண்ணிக்காம நம்ம வந்து அந்த இடத்தை விட்டு அகன்று செல்லுதல் அது மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. நம்ம அதுக்காக அவன் அப்படி அவமானப்படுத்திட்டானேன்னு பழி வாங்க ரிவெஞ்சஸ் டைப் அது போகவே கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று. சோ இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் சீதோஷ்ண நிலை வரும்பொழுது குளிர்காலத்திலயும் நம்ம மார்கழி மாசத்துல எழுந்து நம்ம வந்து எழுந்து பகவானுடைய கோயிலுக்கு காலையில 5 மணிக்கு எழுந்து செல்கின்றோம். அப்ப நம்ம மனசை வந்து எவ்வளவு திடம்படுத்தி எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி வெப்பமா இருந்தாலும் ஒரு தாயானவள் பாத்தீங்கன்னாக்கா சமையல் கட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு 40 கத்திரி வெயில்ல வந்து பண்ணுவாங்க. இது அக்னி நட்சத்திரம் வரும்போது சமைக்கணும்னா அந்த காலத்துல எல்லாம் பெரிய ஃபேமிலியில இருந்தாக்கா 10 பேருக்கு சமைச்சு போனோம்னா எவ்வளவு கடினமா இருந்தாலும் தாயானவள் அவ அந்த கஷ்டத்தை எல்லாமே வந்து பெருசா எடுத்துக்காம நமக்கு சமையல் செய்து நம்ம எல்லாருக்குமே வந்து உணவு கொடுக்கணும்ன்ற அந்த டார்கெட்டோட தான் பண்ணுவாங்க. சோ அந்த அன்பு. சோ நம்ம கஷ்டத்தை வந்து பெரிதா எடுத்துக்க கூடாது. அடுத்தவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அது கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ அந்த மாதிரி ஒரு இது எடுத்துட்டு போறது. கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து விடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு பேட் ஆக்டிவிட்டிஸ்க்கு நம்ம வந்து ஒரு செயல் வந்து நமக்கு வந்து கெட்டது வரப்போகிறது, கெட்ட பேர் வரப்போகிறது என்று தெரிந்தால் அப்படிப்பட்ட செயல்களிலிருந்து நம்ம வந்து விலகி இருக்க வேண்டும். சோ அதையும் வந்து மௌனமாக விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி விட்டு மௌனம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் ஒரு ஒரு சில சமயத்துல எல்லாம் நம்ம மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது. அது அந்த சமயத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 2 ஃபேமிலி சண்டை போட்டுட்டு இருக்குன்னாக்கா அந்த சமயத்துல போயிட்டு நம்ம வந்து அவர்களை சமாதானப்படுத்த முடிந்தால் சமாதானப்படுத்தணும். ஆனா எரியிற வீட்டுல எண்ணெய் போட்ட மாதிரி வந்து இவன் இப்படி சொன்னா அவன் இப்படி சொன்னான்ட்டு நம்ம வந்து சொன்னோம்னு வச்சுக்கோயேன், இன்னும் வந்து அது வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை தான் நம்ம கிரியேட் பண்றோம். அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து சைலண்டா வந்து 2 பக்கத்துல இருக்கிறதுல அப்சர்வ் பண்ணி அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்ய வேண்டும். சில சமயங்கள்ல வந்து உண்மையை சொல்வதால் 2 குடும்பங்கள் பிளவுபடுகிறது என்றால் அந்த செயலை நம்ம செய்யவே கூடாது. அது எப்படிப்பட்ட நல்ல பேர் வந்தாலுமே நமக்கு கெட்ட பேர் வந்தாலும் அதை வந்து விட்டுறணும். நம்ம வந்து அந்த உண்மையை சொல்லி அந்த 2 ஃபேமிலி ஸ்பிளிட் ஆகிறத விட நாம வந்து சைலண்டா இருந்து நம்ம வந்து வெளியே வர்றதுதான் மிக முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. எதனை கொண்டும் திருப்தி உற்று எந்த இதுவுமே வந்து அதோட சாட்டிஸ்பாக்சன் செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல். சோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பங்களால இருக்கோம், நாளைக்கு ஒரு ஓட்டு வீட்டுக்கு போனாலும் நம்ம அன்னைக்கு அங்க இருந்தோமே இன்னைக்கு இங்க இருக்கிறோமேன்ற அந்த ஃபீலிங் வந்து இருக்கக்கூடாது. எல்லா இடமும் நமக்கு எதுவுமே நித்தியம் இல்லை இந்த உலகத்துல கிடையாது இல்லைங்களா? இன்னைக்கு பங்களா நம்ம கையில இருக்கலாம், நாளைக்கு நம்ம ஒரு ஓட்டு வீட்டுக்கு அதிபதி ஆகலாம். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து எல்லாமே டெம்பரரி தான் இங்க. சோ நத்திங் இஸ் பர்மனன்ட். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை பத்தி நம்ம என்னைக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது ஆக்சுவலி. அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனா அத்தகைய பக்தன் கூட வந்து பகவானுக்கு பிரியமானவன் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு பகவான். எஸ் 20. ஏதோ தர்மியாமிருதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தேதீவ மே பிரியாஹ. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக இதுல என்ன பில்வமங்களோட ஸ்டோரியில ராதிகா மாதாஜி சொல்லுவாங்களோ தெரியல இன்னைக்கு, ஐ டோன்ட் நோ. சோ பில்வமங்கள தாகூருடைய முந்தைய பிறவி தான் இந்த ப்ரீவியஸ் ஸ்லைடு. இந்த ஸ்லைடு வந்து ப்ரீவியஸ் ஸ்லைடு. நேத்து முந்தானேத்து சொல்லியாச்சா ஸ்டோரி? பில்வமங்கலம் சொல்லிட்டோமே. அதுதான் கரெக்ட் பாட்டே பாட்டு சொல்லியாச்சு ஆக்சுவலி. அவர் கண்ணு கடைசி வரைக்குமே கிருஷ்ண பரமாத்மா பாத்தீங்கன்னா, அதாவது திருடி கூட நம்ம வந்து பக்தி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான். நம்ம செய்யக்கூடிய நற்காரியமா இருந்தாலும் அது வந்து கெட்ட வழியில வந்து செய்யக்கூடாது, நேர்மையான வழியில சம்பாரிச்சுதான் நம்ம செய்யணும்ன்றதுக்காக அவருடைய வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சோ பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, சோ நித்தியமான பாதை எதுன்னா பக்தி தொண்டு ஒண்ணுதான்.
பகவானை வந்து பரம இலக்காக ஏற்றுக்கொண்டு, எப்பொழுதுமே பகவான் தான் பரம இலக்கு நமக்கு, அது நமக்கு தெரிஞ்ச ஒன்று. நம்பிக்கையுடன், ஃபெய்த், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், தட் இஸ் த ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். நம்பிக்கை இருந்தாதான் நெக்ஸ்ட் படிக்க நம்ம வந்து சரணாகதிக்கே போவோம். நம்பிக்கை இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம கண்டிப்பா போக மாட்டோம். ஸோ பகவான் மேல யார் ஒருவருக்கு பக்தி இருந்து தன்னை அவருக்கு அர்ப்பணிக்கும், அந்த மனதை அர்ப்பணித்து அவருடைய பக்தி தொண்டில் நம்ம வந்து முன்னேறிட்டே போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு அப்படிப்பட்டவர்கள் வந்து மிக மிக பிரியமானவர்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கார். எஸ். தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம த்வாதசோத்யாயः. Thank you Mataji, thank you very much, thank you. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Yes. Lalit well presented. Thank you. Hare Krishna. Thank you. இன்னைக்கு ஸ்டோரி மேம் என்ன நீங்க ஸ்டோரி பண்ணுங்க. ஓகே. அம்பரீஷ் மகாராஜ். ஓகே, கிரேட். ரைட். ஹரே இவங்கல்ல அந்த முனிவர். எஸ் துர்வாச முனி. துர்வாச முனிவர். ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ இன்னைக்கு வந்து நம்ம அம்பரீஷ் மகாராஜும் துர்வாச முனிவரோட கதையும் பார்க்கலாம். இப்போ இதுல வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த பேட்ச்ல யாருக்குமே அந்த டவுட் வரல. பட் யூஸ்வலா எல்லா பேட்ச்லயும் வர ஃபர்ஸ்ட் டவுட் என்னன்னா, இப்போ நான் வந்து ஆர்டினரி பர்சன், நான் தப்பு பண்ணலாம், ஆனா இப்போ இந்த முனிவர்கள் இவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க ஒண்டி பண்றது நியாயமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. சோ அதை வச்சு பார்த்து ஒரு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, தேங்க்ஸ் கிருஷ்ணா. ஸோ அந்த வச்சுதான் இந்த ஸ்டோரியே நம்ம இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ இது என்னன்னா, அம்பரீஷ் மகாராஜ்ன்றவர் இவர் வந்து இருக்கிறதுலயே மிகப்பெரிய கிங். இதுல ராஜாவா இருந்தாலும் அவரோட டே டு டே பண்ண வேண்டிய வேலையும் சரி, அவரோட ஆண்டவனை சுத்தி இருக்கிற வேண்டிய வேலை எதுவுமே அவர் ஒரு நிமிடம் கூட அவர் மிஸ் பண்ணதில்லை. அந்த விதத்துல அவர் அவ்வளோ பர்ஃபெக்ட். அதுல ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இவர் வந்து ஏகாதசி விரதம் வந்து ஒவ்வொரு நாளும் நல்லா ஏகாதசி விரதம் எடுப்பார். இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சோ அப்படி ஒரு ஏகாதசி விரதம் எடுக்கிற நல்ல மனசு இருக்கிறவர் எப்படின்னா அவ்வளோ ஃபாலோ பண்ணுவாரு. இவரை பார்த்து நம்ம சொன்ன அந்த துர்வாசி முனிவர் அவருக்கும் கொஞ்சம் கோபம் பொறாமை எல்லாம் மிக்ஸ் ஆச்சு. அது மிக்ஸ் ஆனதால என்ன பண்றாருன்னா, அவர் வந்து உடனே வந்து இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அவர் கரெக்டா வந்து வர்றாரு. அதாவது ஏகாதசி முடிஞ்சு துவாதசி அப்போ அந்த ஃபாஸ்டிங்கை வந்து ஆக்சுவலா அவங்க தண்ணியோ சாப்பாடோ சாப்பிட்டு அது முடிக்கணும், அது கம்பல்சரி. ஆனா இவர் கரெக்டா வந்து அந்த கொஞ்ச நேரம் முன்னாடி வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் கொஞ்சம் இருங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்றாரு. இது என்னன்னா, அந்த காலத்துல இப்ப கூட இந்த ரூல் இருக்கு, பட் நம்ம யாரும் ஃபாலோ பண்றது இல்ல. கெஸ்ட் வந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வெயிட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் பணிவிட பண்ண அப்புறம் கடைசியில தான் நம்ம சாப்பிடணும். சோ இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வேற. இப்போ வந்து கெஸ்ட் வராங்களோ இல்லையோ ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் வைக்கிறது. பட் அதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்றதால அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி அவர் வந்த உடனே நீங்க குளிச்சுட்டு வாங்க வெயிட் பண்றாரு. அவர் வரவே இல்லை. இவருக்கோ அந்த துவாதசி டைம் வந்து நெருங்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்புறம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி குடிக்கிறதுல தப்பே இல்லை, சோ அந்த ஃபாஸ்டிங் உடைச்சா மாதிரி இருக்கும், அதனால ஒரே ஒரு துளி, ஒரு டிராப் தண்ணி ஒண்டி நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட இருக்கிற அந்த பிராமணர் எல்லாம் அவருக்கு அந்த ஐடியா கொடுக்குறாரு. அதை முடிச்சு அதை தெரிஞ்ச துர்வாச முனிவர் அவரே அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மூமெண்ட் அது குடிச்ச உடனே என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அந்த துளசி தண்ணி குடிச்ச ஒரு நிமிஷத்துலயே துர்வாச முனிவர் வந்துட்டு, நான் இல்லாம நீ இந்த துவாதசி ஃபாஸ்டிங்க உடைச்சிட்டியான்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிரச்சனையும் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. பண்ணிட்டு அவர் இருக்கிற கோபத்துல, இது பேசிக்லி பொறாமையால வந்த கோபம், அவர் உடனே என்னன்னா அவருக்குள்ள இருக்கிற ஒரு மிருகத்தை, அவங்க வந்து மிஸ்டிக் பவர்ஸ் இருக்கிறதால இந்த மாதிரி ஒருத்தனை வந்து அவரை கொலை பண்றதுக்கோசரம் அவர் அனுப்புறாரு. இத வந்து அம்பரீஷ் மகாராஜோ நிறைய ஆண்டவன் பக்தி, இப்போ அவர் கூப்பிட்டாருன்னா யார் வேணா வருவாங்க, அந்த ஆண்டவர்கள் எல்லாருமே. ஆனாலும் அவர் எதுவுமே நினைக்காம நம்மளுக்கு விதிச்சது இவ்வளவுதான் சொல்லிட்டு அவரு அந்த கிருஷ்ணரை ஒண்டி வேண்டாரு. அவர் வந்து இவ்வளவு பெரிய ராஜா, ரைட்? அவர் டிஃபெண்டும் பண்ணிக்கல, ஓடவும் ட்ரை பண்ணல, என்ன நடக்கட்டுமோ அப்படின்னு. சோ இத பார்த்த கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, அவர் கையில இருந்த அந்த சங்கு சக்கரத்தை உடனே அமைச்சிடுறாரு. இந்த சங்கு சக்கரம் ஒரே நிமிஷத்துல அந்த டீமன், அந்த அசுரனை முடிச்சிட்டு அது இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இந்த துர்வாச முனிவர் பின்னாடியும் ஓடிச்சு. இது வரத பார்த்துட்டு துர்வாச முனிவர் நேரா ஓடுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மன் கிட்ட போறாரு. சோ பிரம்மன் கிட்ட போன உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த பிரம்மன் வந்து சொல்றாரு, கிருஷ்ணர் அனுப்பின சங்கு சக்கரத்தை நிறுத்துற பவரும் எனக்கு இல்லை, அவர்கிட்ட போய் பேசவும் என்னால முடியாது,
என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, மன்னிச்சிடுங்க அப்படின்றாரு. சோ இது வந்து முடிச்ச உடனே அடுத்தது வந்து இந்த 3ம் முடிச்சிட்டு 3ஆவதா வந்து அது நெக்ஸ்ட் வந்து சிவர் கிட்ட போறாரு. சிவன் கிட்ட முடிச்சு இருக்கிற அவர் வந்து என்ன பண்றாருன்னா, சிவன் கிட்ட போயிட்டு சிவன் கிட்ட கேக்குறாரு, ஐயோ இந்த மாதிரி ஆகுதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. சிவன் வந்து உடனே என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்னும் பெருசா ஒரி பண்ணிக்காத, ஆனா நானும் ஒன்னும் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து என்னோட கையில எதுவுமே இல்லை, இது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய மோஸ்ட் பவர்ஃபுல்லானவர் வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நம்மளோட இவர் நம்ம கிருஷ்ணர் தான், அவரை மிஞ்சி என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. சோ இது வந்து சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, இவரும் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியா வந்து அவருக்கு வேற விதியே இல்லாம விஷ்ணு காலிலேயே வந்து, அதாவது கிருஷ்ணர்கிட்டயே வந்து சரண் அடைஞ்சிடுறாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியலங்க, என்ன மன்னிச்சிடுங்கன்னு. உடனே வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட சங்கு சக்கரமா இருந்தாலும் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் சாட் ஓபன் பண்ணிருக்கேன், இப்போ 3 பேருமே என்னால முடியாதுன்னு சொல்றாங்களே, இப்ப என்ன பண்ணுவார் அவரு? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணாதீங்க. சோ நியூ ஜாயினிஸ் மட்டும் ஆன்சர் பண்ணு சார். ஆமா, நியூ ஜாயினிஸ் ஒன்லி சாட் தான் ஓபன் பண்ணிருக்கேன், சோ நீங்க டைப் பண்ணலாம். சோ என்ன ஆகும் துர்வாசி? சோ அவர் என்ன சொல்றாரு? வெரி குட், தேங்க்ஸ் பிரீத்தி, ஹரே கிருஷ்ணா. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து யாரு அவர்கிட்ட போய், அதாவது என்னோட பக்தரான இவர் அந்த ராஜா கிட்ட போய் கேளுங்க, அவர் மன்னிச்சாருன்னா தான் என்னால எது வேணா பண்ண முடியும், ஏன்னா என்னோட சங்கு சக்கரம் கிளம்பிச்சனால நிறுத்தவே முடியாது. சங்கு சக்கரம் அன்றதும் கிருஷ்ணரோட ஒரு டிவோட்டி தான். சோ உடனே வந்து அவருக்கு வேற விதி இல்லாம அவர் அம்பரீஷ் மகாராஜ் கிட்டயே வந்து சரண் அடைஞ்சிடுறாரு. இது நடந்து பார்த்த உடனே அம்பரீஷ் மகாராஜோட இலகின மனசு என்னன்னா, உடனே அவர் கிருஷ்ணரை கும்பிட ஆரம்பிச்சிடுறாரு. விஷ்ணுவே இவரை எப்படியாவது காப்பாத்துங்க, இவர் இவ்வளவு பெரிய டிவோட்டி, இவருக்கு இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாது, தயவு செஞ்சு அவனை மன்னிச்சிடுங்கன்னு. சோ இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுற நிறைய பாயிண்ட்ஸ் என்னன்னா, கிருஷ்ணர் ஒரு சாபம் கொடுத்தாருன்னா அதை வந்து மீறறதுக்கு பிரம்மருக்கும் சிவனால கூட முடியாது, அது முதல். இரண்டாவது வந்து அப்படி அந்த மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா அவர் கிருஷ்ணர் அவரை என்ன சொன்னாலும் அவர் தாங்கிப்பாரு, ஆனா அவரோட டிவோட்டிய யார் ஒருத்தர் குறை சொன்னாலும் அவர் தாங்க மாட்டாரு. இதுல இருந்து நம்ம டிவோட்டியா இருந்தா நம்மளுக்கு பிளஸ் பாயிண்ட், அதே ஞாபகம் நீங்க ஆப்போசிட் சைட்ல இருக்கிற டிவோட்டியையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஸ்கிரீன் ஷேரிங் கிருஷ்ணா நிறுத்திடலாம். தேங்க்ஸ், ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்ம வந்து யார் டிவோட்டின்னு நமக்கு தெரியாது, நம்ம யாரையாவது திட்டினோம்னா நம்ம லைஃபும் ரிஸ்க், நம்மளுக்கும் அந்த சாபம் இருக்கும். அதனால எப்பவுமே வைஷ்ணவ அபராதன்றது ரொம்ப மிகப்பெரிய அபராதம். அது வந்து பண்ணாம நம்ம பாத்துக்கணும். மிஸ்டேக்ல கூட நம்ம வந்து ஒரு வைஷ்ணவாவை திட்டவே கூடாது. அப்படியே திட்டினாலும் இவர் பண்ண மாதிரி கால விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு மிடிச்சாது அவர் நிம்மதி ஆனாதான் நம்மளுக்கு நிம்மதி ஆகும். மூணாவது வந்து இவர் வந்து சங்கு சக்கரம் வந்தாலும் அவர் எவ்வளவோ பண்ணிருக்கலாம், அவரே ஒரு ராஜாதான், ட்ரையாவது பண்ணிருக்கலாம். ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதுதான் என்னோட கிருஷ்ணர் வந்து எனக்கு மரணம் தான் கிஃப்டா கொடுக்குறாருன்னா இவ்வளவு பெரிய முனிவர் கிட்ட இருந்து வரதை நான் தாராளமா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ நம்ம படிச்சோம் இல்லையா, ஈக்குவிபோஸ், சுக துக்கம் ரெண்டுத்துலயுமே டிஃபரன்ஸ் இல்லாம அதே நிம்மதியோடையும் மன பக்குவத்தோடையும் அவர் இருக்காரு. இது எல்லாத்தையும் விட மிகப்பெரியது என்னன்னா, இது மொத்தம் முடிச்சிட்டு வரதுக்கு துர்வாச முனிவருக்கு 1 வருஷம் ஆச்சு. சோ ஆர்டினரி பர்சனா இருந்தாலும் சரி, அதே சிவர் லோகத்துல போயிட்டு வர லெவலுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிற அந்த துர்வாச முனிவரா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணா கண்டிப்பா தண்டனை இருக்குன்றதான் இந்த ஸ்டோரியில இருந்து நமக்கு தெரியுது. So I hope you enjoyed. Hare Krishna devotees. Thank you. Hare Krishna. Hare Krishna. Thank you, ma. Thank you. இப்போ போல்ஸ் போடுங்க. Yes. அர்ஜுனன் பகவானிடம் மிகவும் பக்குமடைந்தவர்களாக கருதப்படுபவர் யார் என்று கேட்டான். உங்கள் கருத்துப்படி மிகவும் பக்குமடைந்தவர் யார்? அதற்கு பகவான் விடை அளித்தார். தோன்றா அருவ பெருமனை வழிபடுபவர், எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள், தன் சுயநலத்திற்காக கடவுளை வழிபாடு செய்பவர்கள், கடுந்தவம் செய்து கடவுளை அயராத துதிப்பவர். சன்னியமேந்திரிய கிராம என்பதன் பொருள் என்ன? உதவுகின்ற மக்கள், தூங்குவதும் மற்றும் சாப்பிடுவது, அனைத்து புலன்களையும் அடக்கிய பேய்களை பின்தொடர்வது. பின்வருவனற்றில் எது உருவகமாக ஆத்மாவுக்கு கடவுளின் நேரடி தொண்டு செய்ய எளிதானது? ஞான யோகா, கர்மயோகா, பக்தி யோகா, அஷ்டாங்க யோகா. ஆர்சா விக்கிரகம் என்பது பரமபுருஷனுடைய டேஷ் ஆகும். சேவை, அவதாரம், உணர்தல், உருவம். தூய பக்தி சேவைக்கான இணைப்பை ஒருவர் எவ்வாறு உருவாக்குகிறார்?
நல்ல சங்கம் மூலம் ஒரு நல்ல ஆன்மீக ஆசிரியர் ஏற்றுக்கொள்வது, பக்தி தொண்டாகிய இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள். மேலே உள்ள அனைத்தும். ஸ்டோரி: கிருஷ்ணர் மகாராஜா அம்பரீஷின் பக்தியை கண்டு மனமகிழ்ந்து தன்னுடைய டேஷை அழித்தார். சங்கை, ஆதிசேஷனை, சுதர்சன சக்கரத்தை, கருடனை. மகாராஜா அம்பரீஷன் யமுனா நதிக்கரையில் ஏகாதசி விரதம் மேற்கொண்டிருந்த போது மகரிஷி டேஷ் அவரை காண வந்தார். நாரதர், துர்வாசர், விஸ்வாமுத்திரர், வேதவியாசர் என்றது போல. இன்னொரு 2 minutes. டவுட்ஸ் இருந்தா சாட் விண்டோல போடுங்க. நாளைக்கு மிகவும் இம்பார்ட்டன்டான சாப்டர். ஸோ 13வது சாப்டர், டஃபஸ்ட் சாப்டர். ஸோ தயவு செஞ்சு நாளைக்கு எல்லாருமே நல்லா அட்டென்ட் பண்ணணும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அது தெரிஞ்சாதான் நீங்க உங்களுக்கு, அதாவது இந்த உடல் சாங்கிய யோகத்தினுடைய டெப்த் பார்ட் தான் நம்ம படிக்கணும். செகண்ட் சாப்டர்ல படிச்சதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் நாளைக்கு 13வது சாப்டர்ல நம்ம படிக்க போறது. ஸோ ஞானத்தை நாம தெரிஞ்சுக்க போறோம் நாளைக்கு. ஸோ அதனால ஞான யோகத்தினுடைய ஃபர்ஸ்ட் சாப்டரே அதுதான். ஸோ அதனால ப்ளீஸ் அட்டெண்ட் த செஷன். எல்லாருமே இந்த சாட்ல டைப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு பதிலா சாட்ல டைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொஸ்டின் கேட்கிற டைம் சேவ் பண்ணலாம். ஆமா, சாட்ல போட்டுருங்க கொஸ்டின்ஸ் எல்லாம். ஐ திங்க் 3 இன்னொரு ஆஃப் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம் இல்லையா? லைவ் போயிட்டு இருக்குமா? ஓ சாரி. கொஸ்டின்ஸ் முடிஞ்ச பிறகு we will stop it. Sure. ஏதாவது क्वेश्चंस இருக்குங்களா? இல்ல, ஒண்ணு இது வரைக்கும் வரல. அதான் பாக்குறேன். பக்தி யோகத்துல நிறைய क्वेश्चंस வராது, ஏன்னா எல்லாமே ஒரு எல்லாமே கிளியர் எக்ஸ்பீரியன்ஸ். சோ இட் will be very sweet-ஆ இருக்கும். அதனால It's very difficult to forgive. ஓகே பிரீத்தி மாதாஜி, நிறைய பக்குவம் அடையணும், அவ்வளவுதான். நீங்க அடுத்த ஞான யோகத்துல படிக்கும் பொழுதே பக்தியினுடைய முதல் படியே ஃபர்கிவ்னஸ் தான். ஸோ மன்னித்தல், அதுக்கப்புறம் மறத்தல். இது ரெண்டும் தான். சின்னப்ப கூட படிச்சிருப்போம். எஸ், இது ரெண்டு இருந்தாதான் நீங்க பக்தியில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கீங்கன்றதுக்கான அறிகுறி. ஸோ ஹோப் பிரீத்தி மாதாஜி நீங்க பகவான் உங்களுக்கு அருள் புரியட்டும். நீங்க உங்களுக்கு அந்த மன்னிக்கிற மனசு கொடுக்கட்டும். அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம்தான் அது. நீங்க பெரிய தவறு செய்யறேன்னு நான் சொல்லல, பட் இட் இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எனிஒன். ஸோ அந்த சூழ்நிலை என்பது நமக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுக்குது. ஆனா அது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கிருஷ்ணர் சக்கரம், சங்கு சக்கரம், அவரோட சக்கரம் சுதர்சன சக்கரம், சுதர்சன் சக்கரம் அமைச்சர் நம்ம கிருஷ்ணர் தான். நீங்க இன்னொன்னு டிவோட்டி பிரீத்தி, நீங்க ரொம்ப ஒரி பண்ணிட்டு பண்ணணும்னு இல்ல, பண்ணவே இல்ல, பண்ணீங்க ஜபம் பண்ணீங்கனாலே எல்லாமே. ஏன்னா எப்பவுமே எங்க சிக்ஷா குருன்னு சொல்லுவாங்க, எப்ப ஹையர் டேஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் குறைஞ்சிடுவாங்க. இப்போ காஃபி குடிக்க கூடாதுன்னா ஐயோ குடிக்க கூடாதுன்னு ஆகும். அந்த இடத்துல வேற ஏதாவது நீங்க குடிச்சீங்க வச்சுக்கோங்க, பாதாம் கீர், காஃபி ஞாபகமே வராது. ஒரு நல்ல நாளோ இல்ல கோயிலோ போனோம்னா நமக்கு அந்த தாட்டே வராது. ஏன்னா நம்ம வேற ரீப்ளேஸ் பண்றோம். அதே நீங்க பக்தி பண்ண இப்போ எதுக்கு உங்களுக்கு மனப்பான்மை உங்களுக்கு எல்லாருக்குமே வருதுன்னா உங்களுக்கு அதுதான் ப்ரையாரிட்டியா இருக்கு. இப்போ நம்மளுக்கு அதை விட வேற ப்ரையாரிட்டி இன்னும் ஹையரா தெரிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. கரெக்ட். உங்களுடைய ப்ரையாரிட்டிஸை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும். நீங்க that will be good. எஸ், போல் படிக்கலாம் பிரபு. அர்ஜுனன் பகவானிடம் மிகவும் பக்குவமடைந்ததாக கருதப்படுவர் யார் என்று கேட்டான். உங்கள் கருத்துப்படி மிகவும் பக்குவமடைந்தவர் யார்? அதற்கு பகவான் விடையளித்தார். இப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் 80% ஆன்சர் பண்ணிருக்காங்க. 84. தனிமேந்திரியா கிராம என்பதன் பொருள் என்ன? அனைத்து புலன்களையும் அடக்கியன்னு. சூப்பர், அதுவும் 85. தேங்க்யூ. 85%. பின்வருவனற்றில் எது உருவகமான ஆத்மாவுக்கு கடவுளின் நேரடி தொண்டு செய்ய எளிதானது? பக்தி யோகம். 94%. சூப்பர். இங்கதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆச்சாரிய விக்கிரகம் என்பது பரமபுருஷனுடைய விக்கிரகம். உருவம் 44%. அவதாரம் சேவைன்னு கூட சில பேர் சொல்லியிருக்காங்க. ஓகே. தூய பக்தி சேவைக்கான இணைப்பை எவ்வாறு உருவாக்குகிறார்? மேலே உள்ள அனைத்தும் சொல்லியிருக்காங்க.
பக்தி தொண்டாகிய இந்த அறிவற்ற பாதை பின்பற்றி பரம இலக்காவை தன்மை கொண்டு தன்னை ஈடுபடுத்தவங்களுக்கு 34% பண்ணியிருக்காங்க. Yes. வந்து மேலே உள்ள அனைத்தும் தான் இல்லையா? ஆமா, மேலே உள்ள அனைத்தும் கிருஷ்ணர் மகாராஜா அம்பரீஷின் பக்தி கண்டு மனமழிந்து தன்னுடைய டேஷ் அளித்தார். சுதர்சன சக்கரத்தை அளித்தார். 81%. இதெல்லாம் ஃபுல் 85 81. ஓகே, தேங்க்யூ. அது ஒரு கொஸ்டின்ல தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா தட் இஸ், அதாவது ஒண்ணு பண்ணாலே போறோம், அதாவது பக்தி பண்ணாலே நமக்கு வந்து அந்த இது இருக்கு நடக்குது இல்லையா, அதனால யோசிச்சிருப்பாங்க. கரெக்ட். மகாராஜா அம்பரீஷன் யமுனா நதி கரையில் ஏகாதசி விரதம் மேற்கொண்டு இருந்த போது மகரிஷி டேஷ் அவரை காண வந்தார். துருவாசர். கரெக்ட். 85.